அதுக்கு அடுத்த வீக் வச்சுக்கிட்டோம். தட் வில் பி ஃபைன் மாதா, வி டோன்ட் மைண்ட். அதான் மாதாஜி. ஆமா மாதாஜி, அதுக்கு அடுத்து கொஞ்சம் வாரம் டைம் வைப்போம் மாதாஜி. கொடுத்தா ரிலாக்ஸா நல்லா படிச்சுக்கலாம் கால மாதாஜி. கால நேரத்துல 10 மணியை போல வச்சிருங்க மாதாஜி, நான் எழுதிக்கிறேன். 3 டைமிங் மணிக்கு நான் மேல. எப்பவுமே அதுக்கு டிசைட் அடுத்த வீக் பண்றது. வச்சுக்கிட்டோம். தட் வில் பி ஃபைன் மாதா, வி டோன்ட் மைண்ட். அதான் மாதாஜி. ஆமா மாதாஜி, அதுக்கு அடுத்து கொஞ்சம் வாரம் டைம் வைப்போம் மாதாஜி. கொடுத்தா ரிலாக்ஸா நல்லா படிச்சுக்கலாம் கால மாதாஜி. கால நேரத்துல 10 மணியை போல வச்சிருங்க மாதாஜி, நான் எழுதிக்கிறேன். 3 டைமிங் மணிக்கு நான் மேல. எப்பவுமே அதுக்கு டிசைட் அடுத்த வீக் பண்றது. வச்சுக்கிட்டோம். தட் வில் பி ஃபைன் மாதா, வி டோன்ட் மைண்ட். அதான் மாதாஜி. ஆமா மாதாஜி, அதுக்கு அடுத்து வாரம் கொஞ்சம் டைம் வைப்போம் மாதாஜி. கொடுத்தா ரிலாக்ஸா நல்லா டைமிங்ஸ் யூ ஒன்லி வில் டேக். ஓகே, நான் எதுவும் சொல்ல போறதில்ல. நான் ஸ்டாண்டர்டா 3 மணின்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்க காலையில எல்லாம் படிக்கணும்னு நீங்க இல்லையா, அதனாலதான் நான் எதுவுமே காலை நேரத்துல நாங்கெல்லாம் 9 மணிக்கு எழுதுவோம் காலையில. ஏன்னா அது ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அப்ப மைண்டும் வந்து படிச்சது எல்லாமே வந்து எழுத முடியும். ஸோ அப்புறமா பார்த்தீங்கன்னா டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல மைண்ட் வந்து இதாயிடுச்சுன்னா 3 மணிக்கு மேலே எழுதுறது கூட வந்து அவ்வளோ ஃபோக்கஸ்டாக எழுத முடியாது. 10 மணி இஸ் ஃபைன். ஸோ யூ ஆல் டேக் 10 மணிக்கு எழுதுறோம் மாதாஜி. ஓகே. நீங்க ஐ திங்க் ஐ கிவ் கொஷின்ஸ் டு மோகன்தாஸ் பிரபுஜி. அவர் வந்து உங்களுக்கு நீங்க எல்லாரும் ஒண்ணா பேசி நீங்க எத்தனை மணிக்கு எழுதுறீங்களோ எழுதுங்க. ஸோ யூ டேக் த கால். நான் வந்து இதே டைம் எழுதுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். டேட் மாதாஜி, டேட் மாதாஜி. டேட் இந்த அடுத்த வாரம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த மண்டே எழுதிக்கோ. சரி மாதாஜி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஜென்ரலி ஐ டோன்ட் வாண்ட் டு டிஸ்டர்ப் யூ ஆல் அண்ட் சாட்டர்டே சண்டேஸ். ஓகே. ஏன்னா நிறைய பேருக்கு ஃபேமிலிஸ் இது எல்லாமே வந்து இன்ஃபேக்ட் நான் பக்தி வைபவ் அட்டென்ட் பண்றல சண்டே ஐம் ஹேவிங் சோ மச் சேலஞ்ச் இன் மை ஹவுஸ் டு பி ஃப்ராங்க் நான் சொல்லணும்னா. ஏன்னா சண்டே த ஒன்லி டே ஐ வில் பி ஸ்பெண்டிங் டைம் வித் த ஃபேமிலி. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆஃப் டே ஐ வில் பி ஸ்பெண்டிங் வித் ஒன்லி பக்தி வைபவ். ஓகே, மத்தியானத்துக்கு மேல சோர்வாயிடும். அதுக்கப்புறம் நான் ஒரு 4 மணிக்கு மேல டெம்பிளுக்கு போவேன், இருந்துருவேன், அவ்வளவுதான். ஸோ ஹார்ட்லி இட் இஸ் லைக் நோ, அதாவது நோ டைம் கிவன் டு த ஃபேமிலி. ஐ எம் நாட் ஃபீலிங் பேட், பட் ஃபேமிலி இஸ் திங்கிங் லைக் தட். அந்த மாதிரி ஆயிடுது. ஓகே, ஸோ என்னுடைய பொசிஷன் மாதிரி தான் உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்குன்ற ஒரு இதுதான் எனக்கு. படிக்கிறது கூட ஒரு சேவை தான் இல்லையா? ஸோ வி ஆர் கிவிங் ப்ரெஃபரன்ஸ் டு த டிவோஷனல் சர்வீஸ். ஆனால் நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்றோம், பட் ஃபேமிலி வந்து அதனுடைய அதையும் அவங்க அதே பக்குவத்தில் ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கணும் இல்லையா? ஸோ இவன் தோ தே ஆர் நாட் டெல்லிங் எனிதிங் அகைன்ஸ்ட், இன்டர்னலி தே ஆர் ஆல்சோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கலைஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும். எல்லாரும் ஒருத்தவங்க டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, ஒருத்தவங்க சிஸ்டம்ல இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு ரெக்ரியேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் மட்டும் பக்தியில பண்ணிட்டு இருப்பேன். 4 பேர் 4 ஆங்கிள் போயிட்டு இருக்கோம் வீட்டில். எக்ஸாம்பிள் சொல்றேன், அந்த மாதிரி தான் எல்லார் வீட்லையுமே நடக்கும்ன்றது எனக்கு நல்லாவே புரியுது. இப்போ நாம ஒருத்தர் அவங்களோட இருந்தாக்க எல்லாருமே ஒரு இடத்துல வந்து அவங்கள வந்து இது பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் இல்லையா? ஸோ தட் இஸ் நாட் இன் மை ஹேண்ட்ஸ் ஆக்சுவலி இல்லையா? இன்னைக்கு வந்து கிளாஸ் இருக்குன்னா அந்த கிளாஸ் தானே அட்டன் பண்ணி ஆகணுன்றது. ஏன்னா 30 பேரும் அட்டன் பண்ணும்போது நம்ம ஒருத்தருக்காக வந்து அந்த இடத்துல வந்து எதையுமே வந்து கேட்க முடியும். தட் இஸ் வி ஹவ் டு அட்ஜஸ்ட். அங்க வந்து நம்ம அவங்கள குறை சொல்ல முடியாது. இட் இஸ் இப்படிதான் சிஸ்டம் போது நம்ம அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்கணும். நம்முடைய சங்கடங்கள் எப்படி இருந்தாலும் அதை மேனேஜ் பண்ணி போகிறதுக்கு தான் நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ தட்ஸ் ஹவ் எல்லாத்தையுமே கிருஷ்ணன் வேற பாலத்தை போட்டுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். வேற என்ன பண்றது இல்லையா? ஸோ அது மாதிரி உங்களுக்கு ஒரு 9th ஜூனா மாதாஜி அப்படின்னா எக்ஸாம் 9th ஜூனா? ஆமா ஆமா, நீங்க இந்த வரக்கூடிய மண்டே எழுதலன்னா, அதாவது வரக்கூடிய மண்டே இல்ல, அதுக்கு அடுத்த மண்டே தான் நான் சொல்லியிருந்தேன் நான் இல்லையா? அடுத்த மண்டேனா 2ஆம் தேதி வந்துரும் மாதாஜி. ஆக்சுவலி 2ஆம் தேதி. இப்ப நீங்க இப்ப வர இந்த மண்டே அடுத்த மண்டே எல்லாம் நான் 3 நாள் ஊர்லயே இருக்க மாட்டேன் மாதாஜி. ரத யாத்திரைக்காக போறேன் இதுக்கு. எல்லாம் நீங்க யூ ஹாவ் டு பிளான் அக்கார்டிங்லி. இப்ப நான் சொன்னல என்னுடைய சங்கடம் இவ்வளவு இருக்குன்ட்டு. ஒரு 2 நாள் தள்ளி நீங்க 5ஆம் தேதி வச்சிருங்க, எனக்கு ஓகே தான். 2ஆம் தேதி வந்தோடனே எழுதுறது கஷ்டம். ஊர்ல இருந்து வந்து இறங்குன அன்னைக்கு தான் இறங்குவேன். இருங்க கொஞ்சம் என்ன பேச விடுங்க. ஓகே, ஐ ஆம் நாட் கம்ப்ளீட்டட். ப்ளீஸ் அலோ மீ டு ஸ்பீக். சி பர்சனல் இஸ் எவ்ரிவன், ஈவன் ஐ டு ஹேவ். உங்களுக்கும் இருக்கும் எனக்கும் இருக்கும் இல்லையா? நானும் ஒரு வாட்டி வந்து டெஸ்ட் மிஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து எழுதினேன் நான். ஒரே வாட்டி 19 சாப்டர்ஸ்ல ஒரு வாட்டி நான் மிஸ் பண்ணேன். ஏன்னா டியூ டு சம் எமர்ஜென்சி. அதாவது நான் ஜென்ரலா ஊருக்கே நிறைய வாட்டி நடுநடுல போறது எல்லாமே யாராவது இறந்து போயிருந்தா அந்த மாதிரி தான் போக வேண்டிய அப்படிப்பட்ட சூழல். என்னுடைய சித்தப்பாவுடைய மரணம் ஏற்பட்டது. ஸோ அதனால வந்து நான் போக வேண்டியதாயிடுது. அதை வந்து நான் தள்ளி போடவும் முடியாது, போய் தான் ஆகணும். இட் இஸ் மை ஃபாதர்ஸ் பிளட் ரிலேஷன் இல்லையா? சேம் ஃபேமிலி, அதனால போகணும். ஸோ அதனால நானும் எக்ஸாம் எழுதலை அந்த வாரன்ட்டு. ஸோ அதனால் அடுத்த வாரம் வந்து எழுதிட்டேன் நான் கேட்டுட்டு. அந்த மாதிரி நம்ம எமர்ஜென்சிஸ் வி ஷுட் டேக் இட், பட் நாட் ஆல்வேஸ். உங்களை நான் சொல்லலை, இன் ஜென்ரலாகவே எல்லாருக்குமே இது பொருத்தம்.
தவிர்க்க முடியாத காரணங்கள் வரும்பொழுது நம்ம எக்ஸப்ஷனா வந்து ஒரு பர்மிஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க எழுதிக்கலாம். ஓகே. ஆனா இட் இஸ் பிளான் ஓகே பரவாயில்ல எழுதிட்டு நம்ம அங்க போலான்ற சுச்சுவேஷன் இருந்தாக்கா எக்ஸாம் எழுதிட்டு நீங்க கிளம்பலாம். அந்த மாதிரியும் நீங்க பிளான் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. நான் எதுவுமே இதை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஐ கிவன் சோ மச் லிபர்ட்டி ஒன்லி. உங்களுக்கு தெரியும். ஏன்னா என்ன மாதிரியே நிறைய பேருக்கு சங்கடம் இருக்கும்ன்றத வந்து எனக்கு நல்லா தெரியறதுனால தான் நான் இந்த உங்களுக்கு சாய்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துறேன். நான் எந்த இதுலையுமே சாய்ஸ் வந்து ஒரு பர்டிகுலர் சாய்ஸ் மட்டும் தான் வைப்பாங்க. ஆனா நான் வந்து முழு சாய்ஸுமே நீங்களே எடுத்துக்கோங்க. ஆனா டிராக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன ஆகும்னாக்கா அடுத்த சாப்டர்ஸ் எழுதுறதுக்கு வந்து ரொம்ப குறுகலான காலம் வந்துடும் உங்களுக்கு. அதனால வந்து நீங்க யூ ப்ளீஸ் ஒர்க் அவுட். இப்போ உங்களுக்கு பக்தி வைபவ் பக்தி ரிக்ஷா வந்து பண்றதுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் உங்களுக்கு பத்தலைன்னா யூ கேன் டூ இட் 2 times ஆல்சோ. உங்களுடைய இது சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்கா யூ ஸ்டார்ட் டூயிங் 2 days ஆல்சோ ப்ரொவைடட் உங்க எல்லாருக்கும் ஓகே. இதுல ஒருத்தருக்கு விருப்பம் இருந்து ஒருத்தருக்கு விருப்பம் இல்லாம வர்றது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ யூ ஆல் ஹாவ் எ ஒரு முகமா இருந்து நீங்க இது வந்து ஒன்லி டு அப்லிஃப்ட் யுவர் செல்ஃப் இல்லையா. சரி நீங்க பக்தி விஷா பண்றீங்களா அது உங்களுடைய நன்மைக்கு தான் பேசிக்கலி. ஸோ ஒருத்தர் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கும் போது உங்களுக்கு ஏதாவது ஒரு சில டவுட் இருந்தால் அடுத்தவங்க சொல்லும்போது அதை வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்து எஸ் இது கரெக்ட் அப்படிங்கிறத வந்து ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ நான் கிளாஸஸ் சொல்றதையும் பிரபுபாதர் எழுதுறத வச்சு தான் நம்ம எல்லாமே படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ ஒரு ஆச்சாரியாருடைய எழுத்துக்களை வாசிக்கும் பொழுது நமக்கு வந்து அவரே வந்து வழி நடத்துவார். ஸோ யூ டூ சாண்ட் பிஃபோர் டேக்கிங் பக்திரிஷா ரிசைட் த அதாவது நம்ம குரு இது வந்து வந்தனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து பிரணாம் மந்திரம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் யூ டூ தட். ஸோ உங்களுக்கு கண்டிப்பா அதுல எந்த டவுட் இருந்தாலுமே வந்து பிரபுபாதர் உங்களுக்கு கண்டிப்பா விளக்கி கொடுப்பார். கண்டிப்பா செய்வார். ஸோ வித் ஆல் ஃபுல் டிவோஷன் சரண்டர் டு ஹிம் அண்ட் தென் ஹம்பிளி ரிக்வெஸ்ட் ஹிம் டு கைட். ஸோ அவரே வந்து உங்களுக்கு கண்டிப்பா வழி நடத்துவார். எங்க டவுட் வந்தாலுமே உங்களுக்கு வந்து குரு பரம்பரா வந்து நிற்கும். உங்களுக்கு நீங்களே அதை புரிஞ்சுப்பீங்க. ஓகே. ஸோ அதனால வந்து நீங்க எந்த அளவுக்கு சமர்ப்பணம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு கொஷின் அட்டென்ட் பண்ணேன் இன்னைக்கு செகண்ட் அசைன்மெண்ட் எழுதும் பொழுது. ஸோ ஹவு டு யூ ரிலேட் யுவர் ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் இன் கிருஷ்ணா கான்சியஸ்ல வந்த பிறகு உங்களுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டேக்கிங் த மர்சி ஆஃப் வைஷ்ணவா, டேக்கிங் த மர்சி ஆஃப் குரு, டேக்கிங் த மர்சி ஆஃப் கிருஷ்ணா. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உபயோகமானதுன்ற ஒரு அதாவது நம்முடைய சொந்த கருத்தையும் அதில் எழுதும். வி ஹாவ் டு ரிவீல் அவர் ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்சோ. ரொம்ப அழகான ஒரு கொஷின். ஸோ அதாவது பகவான் வந்து அதாவது அர்ஜுனர் வந்து காட்டுக்கன்றன அர்ஜுனர் வந்து இதுக்கு போயிருப்பார். யாரு என்னது துவாரகைக்கு போயிருப்பார் இல்லையா. துவாரகைக்கு போயிட்டு வருவார். அதாவது முகமெல்லாம் பொலி விழுந்தோள் அந்த நிலையில வருவார் ஆக்சுவலி அவர் இல்லையா. அப்புறம் யுதிஷ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி அபசகுணங்கள் எல்லாம் தென்படும் பொழுது அவர் வந்து மனசு இன்னும் அர்ஜுனன் கூட வரலையே, போய் 8 மாசம் ஆயிடுத்து வரலையேன்ற அவருக்கு ஒரு ஆதங்கம். அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது அர்ஜுனர் வரும்பொழுது அவருடைய முகத்துல வந்து அந்த தேஜஸ் எதுவுமே இருக்காது. ஸோ அவர் வந்து சோர்ந்து தான் வந்திருப்பார். ஸோ என்னவோ ஆயிடுத்துட்டு அவர் நிறைய கொஷின்ஸ் கேட்பார் இல்லையா. அவருடைய அனுமானங்கள் எல்லாம் யாராவது அர்ஜுனரை வந்து அவமானப்படுத்திட்டாங்களோ அப்படின்றது எல்லாமே கேட்பார். ஆனா கடைசியில வந்து அவர் வந்து கிருஷ்ணர் வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன இருந்ததுனாக்கா கிருஷ்ணர் கிளம்பிட்டாரான்ற ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் அவருக்கு ஒரு டவுட் இருந்தது. ஆனா அப்போ பார்த்து ஹி வில் பர்ஸ்ட் ஆக்சுவலி. யாரு அர்ஜுனர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனம் உடைஞ்சு போயிடுவார். அவர் வந்து கண்ணுல இருந்து தாரையா தண்ணி வரும். ஸோ ஏன்னா கிருஷ்ணா என்னை விட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அழுவார் ஆக்சுவலி. ஸோ அந்த இது வந்து ஆனால் அவர் போகும்பொழுது அவருடைய அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு கொடுத்துருந்த அந்த பவர்ஸ் இல்லையா. காண்டீபத்தை என்னால் பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணருடைய ராணிகள் எல்லாமே வந்து அழைச்சிட்டு வந்தார். அவங்களையும் யாருமே காப்பாற்ற முடியல. சாதாரண ஒரு வேடர்கள் கிட்ட வந்து நான் வந்து எல்லாரையும் தொலைச்சிட்டு வந்தேன் இப்படி எல்லாமே சொல்வார். ஆனால் உண்மையிலேயே அந்த வேடர்கள் ரூபத்தில் வந்தது பகவானே இல்லையா. ஸோ ஹீ வில் டேக் பேக் ஆல் த பேரஃபிலனியா இல்லையா. அவருடைய ராணிகள் எல்லாமே அவர் அழைச்சிக்குவார். ஆனால் அது வந்து அர்ஜுனருக்கு தெரியாது. இது வந்து கிருஷ்ணர் தான் வந்து அவங்கள அழைச்சிட்டு போனாரு வேடர்கள் ரூபத்துல வந்துன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாது. ஆனா ஒரு சாதாரண வேடனை வந்து என்னால வெல்ல முடியாம போயிடுது இல்லையா. ஸோ காண்டீபதாரியான நான் இந்த இப்போ எதுவுமே கிடையாது. ஸோ அதாவது டு வி ரியலி நீட் அதாவது நமக்கு வந்து இந்த ஸ்பெஷல் பவர்ஸ் தேவையா, பக்தர்களுக்கு தேவையா? பகவான் வந்து
ஒரு சிறப்பான ஆற்றலை வந்து ஒரு பக்தருக்கு கொடுக்குறாங்கனாக்கா அது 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 ஒரு காலகட்டம் இருக்கும், அதற்கு காலம் இருக்கும், அதற்கு நோக்கம் இருக்கும். அந்த செயலுக்கான நோக்கம் நிறைவேறிய பிறகு அந்த பவர் வந்து பகவான் எடுத்துருவார். ஸோ அதன் பிறகு வந்து அந்த பவர் வந்து அவங்களால யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியாது. அது அர்ஜுனனுடைய வாழ்க்கையில வந்து கடைசியில வந்து அவருடைய வாழ்க்கை நீங்க படிப்பீங்க. ஐ திங்க் இன் 15th சாப்டரா, ஐ திங்க் 15th சாப்டர் தான் அது. ஸோ பாண்டவாஸ் குவிட் த ஃபேமிலி. ஸோ அந்த சாப்டர்ல தான் அது வருது. அந்த வேலைக்கு அந்த சக்தி போதுமானதாக இருக்கும் அப்படின்னு இருக்கும் மாட்டாது அந்த சென்டென்ஸ். அப்படி இல்லை, அந்த சக்தி அதாவது அவர் வந்து அவருடைய காரணத்துக்காக தான், பகவான் அவருடைய காரணத்துக்காக அந்த ஆற்றலை வந்து அந்த பக்தருக்கு கொடுத்திருப்பார். ஓகே, அதனுடைய அந்த நோக்கம் முடிஞ்ச உடனே அந்த பவர் அவர் எடுத்துருவார். அது தேவையில்லாத பட்சத்துல அந்த பவர் கண்டிப்பா கொடுக்கவே மாட்டார், எடுத்துருவார். ஏன்னா பக்தி பண்றதுக்கு ஸ்பெஷல் பவர்ஸ் எதுவும் தேவையே கிடையாது. பகவான் இடத்துல சமர்ப்பணம் இருந்தா போதும். ஓகே, இதை நாம ஐ திங்க் when we go back நாம வந்து கடந்து வந்த பாதையில இருந்து பார்க்கும் பொழுது ஆரம்ப கட்டத்துல நம்முடைய பக்தி லெவல் எவ்வளவு இருந்தது இல்லையா? அடுத்து வந்து உணர்தல் எப்படி இருந்தது? வெறும் ஏட்டுக்கல்வியில மட்டும் படிச்சுட்டே இருந்தா. இப்ப பிரபுபாதருடைய எழுத்துக்கள் படிச்ச உடனே நம்ம வந்து அதை வந்து உணர்ந்தறிந்தால் வழி அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு வராது நமக்கு இல்லையா? we need to experience இல்லையா? ஸோ அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரணும்னாக்கா we have how much you are surrendered, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பகவானிடத்துல நம்ம எவ்வளவு சமர்ப்பணம் வச்சிருக்கோம், அந்த சமர்ப்பணம் எப்படி நம்ம வந்து தெரியப்படுத்தோம்னாக்கா நாம அந்த பக்தி தொண்டுல எவ்வளவு ஆழ்ந்து உணர்ந்தறிந்து அதுல வந்து ஈடுபட்டு இருக்கோமோ அதை பொறுத்துதான் நம்ம வந்து சமர்ப்பணமே தெரியும் இல்லையா? ஒரு மாதாஜி ஒரு நம்ம மாதாஜி. எஸ் அதாவது இப்ப பக்தி சாஸ்திரில இதெல்லாமே கூட கொஸ்டின் வருமா மாதாஜி? எங்க வரும்? அதாவது ஈஷோ இன் நெக்டர் ஆஃப் டிவிஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், எதுக்கு அதுல வரும்? இதெல்லாம் அதுல இருந்தெல்லாம் நீ கொஸ்டின்ஸ் வருமான்னு கேக்குறேன் மாதாஜி. ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் திருப்பி படிச்சாதான் ஞாபகத்துல இருக்கும் மாதாஜி. நீங்க போன இதை தடவை ஒழுங்கா படிங்கோ, நீங்க இதை வைபவ் ஒழுங்கா படிங்கோ, அதெல்லாம் நீங்க படிச்சாச்சு ஆல்ரெடி. அதுல இருந்து யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆனா நீங்க எக்ஸாம்பிள் கொடுக்கறதுக்கு வேணா அங்க இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் அதெல்லாம் வச்சு நீங்க கொடுக்கலாம். போன தடவை அப்படிதான் மாதாஜி. இது பக்தி அந்த சாஸ்திரத்துல ரெஃபரன்ஸுக்கு அதை எடுத்துக்கலாம். கேட்டீங்க, அது Reference. எழுதிட்டோம். அது வந்து ஒரு ரெஃபரன்ஸ் எக்ஸாம்பிள் எல்லாம் நீங்க வந்து எழுதலாம். அல்ல, ஒரு கொஸ்டினே ஒண்ணு இருந்தது இல்ல மத்தாஜி, பக்தி சாஸ்திரியில நீங்க வந்து ஃபர்ஸ்ட் அதை இது ஏதாவது வசனங்கள் 2 கூறுன்னு சொல்லி அது வந்து கேட்டீங்க. எக்ஸாம்பிள், அது நீங்க நார்மலா சொல்லணும். அது நீங்க அதுக்குன்னு போய் படிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. இப்ப உங்களால சொல்ல முடியாதா? அப்படி எழுதி இருக்கேன் மாதாஜி நானு. பகவத்கீதையில பகவானிடத்துல சமர்ப்பணம் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? அட்லீஸ்ட் 9.27 ஸ்லோகம் நீங்க எழுத மாட்டீங்களா? எத் கரோஷி எத் அஷ்னாஷி அது எழுத மாட்டீங்க. அதுதான் எழுதினேன் மாதாஜி. எக்ஸாம்பிள் ஈஷோல ஈஷாவாஸ்யம் இதம் அது எழுதி அதெல்லாம் வந்து பேசிக் மாதாஜி. அதெல்லாம் வந்து நீங்க எப்பவுமே மனசுல இருக்கும். நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க, அதை கொண்டு நீங்க எழுதலாம். ஆனா வந்து எக்ஸாம்பிள் தான் கேட்டாரே காணி அந்த சாப்டர்ல போய் நீங்க என்ன பண்ணீங்கன்னு வந்து கொஸ்டின் எங்கேயுமே வராது. ஓகே, சோ அது வந்து ஸ்பெசிபிக்கா வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப ஞாபகப்படுத்திக்கணும். அது பேசிக். நானே உங்களுக்கு நிறைய வாட்டி இங்க வந்து எடுத்துரைக்கிறேன் இல்லையா? உங்களுக்கு அதுவே உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ வென் யூ ஸ்டார்ட் ரைட்டிங் எழுத எழுத உங்களுக்கு வந்துடும் அது பக்கம். ஆரம்ப கட்டத்தில் இப்போ ஃபர்ஸ்ட் சாப்டர் எழுதுறதுக்குன்னா நீங்க வந்து இப்போ 3rd சாப்டர் தானே இப்போ எழுதிருக்கீங்க. 3 சாப்டர்ஸ் முடிஞ்சு இல்லையா? ஸோ அது 3rd சாப்டர். இப்போ 4th சாப்டர் எழுதும்போது இன்னும் நீங்க வந்து யூ வில் பிகம் மோர் மெச்சூர். 19th சாப்டர் வரும்போது இன்னும் ஃபாஸ்டா ஆயிடுவீங்க நீங்க. ஏன்னா அதுவே உங்களுக்கு ஒரு ஹேபிட் ஆயிடும் உங்களுக்கு. அதனால நீங்க அதை பத்தி வருத்தப்பட வேண்டாம். ஸோ இந்த அர்ஜுனனுடைய இந்த இது வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி பக்தி வந்து நம்ம அகங்காரத்தை கொண்டு வர முடியாது. உணர்தல் என்பது அகங்காரத்துல வரவே வராது. ஓகே, எப்பொழுது நான் எனது இதெல்லாம் வருதோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பா பக்தி என்பது முழுமையான நிலையை அடையவே அடையாது, என்றைக்குமே அடையாது. ஸோ எப்பவுமே இறைவன், குரு இவங்களுடைய அனுகிரகத்தாலதான் நம்ம ஒவ்வொரு அடியுமே இந்த பக்தி பாதையில போயிட்டு இருக்கோம் அப்படிங்கறத வந்து உணரக்கூடிய பக்குவம் வரணும். ஸோ வென் யூ ஆர் கெட்டிங் ரியலைசேஷன், நாலேஜ் வச்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்லி யூ நீட் டு ஹாவ் த ரியலைசேஷன், ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன்ல தான் நம்ம அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஐ திங்க் நீங்க எல்லாருமே இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா பார்க்கணும்னா நம்ம நாம ஜபங்கள். ஸோ நம்ம தீட்சை பெற்றவங்க இதை கண்டிப்பா உணர முடியும்.
அதாவது குரு மகாராஜுடைய அவருடைய பிரணாம் மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க நாம ஜபங்கள் சொல்லும் போது உங்களால சுலபமா சொல்ல முடியும். அதே வந்து குரு பிரணாம் மந்திரம் சொல்லாம ஜஸ்ட் நீங்க ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா சொல்லிட்டு நீங்க போனீங்கன்னாக்கா யூ வில் ஹாவ் சோ மச் டிஃபிகல்ட்டி. நீங்க இதை ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க. யூ வில் ஹாவ் தட். ஸோ தேர் ஸ்டாண்ட்ஸ் த குரு அனுகிரகம். யூ ஆர் அண்டர் த டைரக்ட் ப்ரொடெக்ஷன். நான் இத்தனைக்கும் குரு மகாராஜ் கிட்ட வந்து நம்ம தனியா பேசுறது கூட கிடையாது. ஸ்டில் he is there இல்லையா? that's how he is given protection. ஏன்னா he gets the protection from his guru. அப்படியே வந்து கிருஷ்ணர் கிட்ட வரக்கூடிய அந்த அருள் வந்து நமக்கு வந்து we are getting the அனுகிரகம். இது வந்து தீட்சை பெற்றவங்களுக்கு, பெறாதவங்களுக்கு கூட வந்து இவங்க அதாவது பிரபுபாதரை வந்து நீங்க கண்டிப்பா வேண்டலாம். இது என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸே உங்களுக்கு நான் பாகவதம் கிளாஸ்ல சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்ப துவாரகாக்கு போகும்பொழுது போனப்போ அங்கே அதாவது ஏகாதசி அன்னைக்கு இல்லையா? ஸோ ஐ வாஸ் ஹேவிங் சோ மச் எல்லாருக்குமே பர்சனல் ப்ராப்ளம்ஸ் உண்டு. ஐ டோன்ட் வாண்ட் டு டிஸ்கஸ் அபவுட் த ப்ராப்ளம், பட் வென் ஐ வாஸ் திங்கிங் அபவுட் தட் ப்ராப்ளம் வேரின் இட் இஸ் ரிலேட்டட் டு த என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்கள பத்தி நான் ரொம்ப யோசிக்கும் பொழுது எனக்கு ஏதோ ஒரு ஆஸ்டரிட்டி பண்ணணும் அப்படின்னு ஒரு மனசுல ஒரு உந்துதல் பிரபுபாதர் முன்னாடியே வந்து ஆக்சுவலி அவருடைய அந்த அர்ச்ச விக்கிரகத்துக்கு முன்னாடியே நின்றுட்டு மனசு ரொம்ப உடஞ்சி போய் நான் நின்றுட்டு இருந்தேன் நான். ஸோ அப்படின்னா எனக்குன்னு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை நான் பெருசா என்னைக்குமே எடுக்க மாட்டேன். பட் என்ன முன்னாடி யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருந்தா தட் ஆல்வேஸ் ஐ ஃபீல் வெரி வெரி பேட். அது சின்ன பிராயத்திலேருந்து இருக்கக்கூடிய சுபாவம், இன்னைக்கு வந்த சுபாவம் கிடையாது அது. ஸோ அது இப்போ கிருஷ்ண கான்சியஸ் வந்த பிறகு இன்னும் நிறைய ஆயிடுது. முன்னாடி வந்து ஒரு லிமிட்ல இருந்தது, இப்போ வந்து ஐ ஃபீல் வெரி பேட் ஃபார் தம். அப்படி இருக்கும்பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில் நன்னிலை அடைய மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் ஆக்சுவலி. ஸோ அப்போ இருக்கும்போது ஏதாவது ஒரு ஆஸ்டரிட்டி பண்ணணுன்ற அந்த உந்துதல் வந்து என் மனசுக்குள்ள அங்கே நின்றுட்டு இருக்கும்போது தோன்றினது. அப்போ இன்ஸ்டன்டேனியஸா வந்து இன்னைக்கு நிர்ஜலை என்னால பண்ண முடியாது, ஆனா அட்லீஸ்ட் வெறும் தண்ணியை குடிச்சிட்டாவது எனக்கு வந்து இந்த உபவாசத்தை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருணை எனக்கு கண்டிப்பா இருந்தா மட்டும்தான் என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அதாவது பிரபுபாதருடைய அந்த இதுக்குல நான் விழுந்து வணங்கின பிறகு அன்னைக்கு ஃபுல் 108 ரவுண்ட்ஸ் ஊரெல்லாம் சுத்து இல்லையா? சுத்திட்டு 108 ரவுண்ட்ஸ் பண்ண முடிஞ்சது. பிளஸ் வெறும் நீர்ல மட்டுமே வந்து இருக்க முடிஞ்சது. அப்படின்னா என்ன அர்த்தம்? டு யூ திங்க் நான் தான் அந்த 108 ரவுண்ட்ஸ் பண்ணனா? கண்டிப்பா கிடையாது. எனக்கு அந்த கெப்பாசிட்டி 100% கிடையாது. 108 மாலை பண்ற அளவுக்கு கெப்பாசிட்டி எனக்கு கிடையவே கிடையாது. அதுவும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு நான் என்னால வந்து கண்டிப்பா இருக்க முடியாது. ஸோ இன் ஜென்ரல் இது அதுக்கு முன்னாடி ஏகாதசி வரைக்கும் கூட ஒரு ஃப்ரூட்டாவது நான் சாப்பிடுவேன். அட்லீஸ்ட் 2 ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு தண்ணி வந்து குடிப்பேன். அப்படி இருந்தாதான் என்னால மேனேஜ் பண்ண முடியும், இல்லைன்னா என்னால கண்டிப்பா மேனேஜ் பண்ண முடியாது. ஆனா அன்னைக்கு வந்து சில பிரபுபாதருடைய கருணை வந்து கண்டிப்பா இருக்கு அப்படிங்கிறது வந்து இதெல்லாமே அவங்கவுங்களுடைய உணர்தல். நீங்க எல்லாம் கூட இது மாதிரி ஒரு ஆஸ்டாரிட்டிஸ் ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க. ஸோ தட் இஸ் ஹவு த நம்பிக்கை. இதெல்லாம் இந்த மாதிரியான இதெல்லாமே வந்து எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம வந்து நம்முடைய ஆச்சாரியாவுடைய எக்ஸாம்பிள்ஸ், அதுக்கப்புறம் கிரேட் டிவோட்டிஸ்னுடைய எக்ஸாம்பிள்ஸ் இதெல்லாமே நம்ம பாகவதத்துல நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? இந்த அமலம் புராணம்ல நாம வாசிக்கிறோம், அதை கொண்டு நாம புரிஞ்சுக்கணும். ஸோ நத்திங் வி ஆர் டூயிங். இங்க வந்து நம்ம தான் செய்யறோன்றத அதை வந்து அந்த கணக்கே எங்கேயுமே கிடையாது. வி கெனாட் டூ எனிதிங். இறைவனுடைய இப்ப குருவனுடைய அனுகிரகம் இருந்தா குரு என்ன பண்ணுவார்? இறைவனிடத்துல இருந்து நமக்காக வேண்டி அவர் வந்து அதுதான் நம்ம சம்சாரதாவை காலையில பாடுறோம். சம்சாரதாவா நீங்க அந்த 4:30 to 5 வந்து நீங்க யூ ப்ளீஸ் டெடிகேட் யுவர் செல்ஃப். நீங்க அந்த சமயத்துல வந்து நீங்க டோன்ட் ரோம் ஏறுந்த ஓகே. அங்க பாட்டு நீங்க வந்து அதை ஓபன் பண்ணி வச்சுட்டு நீங்க பாட்டு நீங்க சுத்தாதீங்க. ஐ வாஸ் டூயிங் தட் ஆக்சுவலி. அந்த இது ஆரத்தி வரும்போது நான் பாட்டு பாடிட்டு ஆரத்தி பார்த்துட்டு நான் பாட்டு போயிடுவேன் நான். ஆனா தட் இஸ் நாட் த டைரக்ட். அது வந்து ரைட்டான ஒரு இது கிடையாது. யூ ஹாவ் டு டெடிகேட்டட்லி சிட். அதுக்கிட்டே உட்காந்து நம்ம வந்து முடிஞ்சா நம்ம வந்து யூ ஹாவ் டு சேவிச்சுக்கணும். ஆமா, அது உங்களால முடிஞ்சா அது சேவிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பாடல் பாடும்போது நீங்களும் பாடி ஓகே குரு பரம்பரா கிட்ட வந்து கண்டிப்பா பிரார்த்திக்கணும். யூ ஷுட் மெடிடேட். லிட்ரலி அந்த சம்சார தாவா பாடும்போது நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் மெடிடேட் தான் பண்ணணும். அப்படி பண்ணாதான் குருனுடைய அனுகிரகம் கனெக்டிவிட்டியே நமக்கு வரும். இல்லைன்னா குருவோடைய நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே இந்த மனம் கொள்ளும் நிலைதான் இல்லையா? இஃப் யூ டோன்ட் ஹேவ் த கனெக்டிவிட்டி ஆப்வியஸ்லி வந்து அங்க வந்து எந்த ரிலேஷன்ஷிப்புமே எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா நம்ம பிரபுபாதரை நேர பார்த்தது கிடையாது இல்லையா?
அட்லீஸ்ட் குருவையாவது நம்ம பார்த்துருக்கோம், ஆனா பிரபுபாதரை பார்க்கல. வி ஷுட் எஸ்டாப்ளிஷ் த ரிலேஷன்ஷிப். அது ரொம்ப முக்கியம். அதுக்கு நாம எப்படி அந்த சேவையை வந்து ஏத்துக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த சேவையை நாம் ஏத்துக்கிறதுனாக்கா அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம்னு அர்த்தம், ப்ரையாரிட்டைஸ் பண்ணியிருக்கிறோம்னு அர்த்தம். ஸோ அந்த குரு அந்த அஷ்டகம் பாடும் பொழுதும், அதுக்கு அடுத்து இதுவும் என்னது நரசிம்ம ஆரத்தி, அடுத்து துளசி ஆரத்தி, இந்த மூணுத்தையுமே நம்ம வந்து டெடிகேட்டடா நம்ம வந்து பார்க்கணும். ஒருவேளை ஒரு எமர்ஜென்சிக்கு நம்மளால அட்டன் பண்ண முடியாது, பெட்டர் வி கேன் லீவ், அந்த நமஸ்காரம் பண்ணிட்டு. ஏன்னா தட் இஸ் அ டிஸ்ரெஸ்பெக்ட் வி ஆர் டூயிங் டு த சேவா. ஓகே, தட் வில் பிகம் அன் அபராதம். ஸோ நிறைய நாள் நான் யோசிச்சிருக்கேன், ஏன் இப்படி தடை வருது. வி நீட் டு அனலைஸ். நம்ம வந்து எப்பவுமே ஏன் ஏதாவது ஒரு நமக்கு வந்து ப்ராப்ளம் வருதுன்னா வி ஹாவ் டு திங்க் அபவுட் தட் ஆக்சுவலி. தென் அதுக்கப்புறம் எனக்கு ஐ ஃபெல்ட் ஐ வாஸ் ப்ரேயிங், நான் என்ன தப்பு பண்றேன்ட்டு. பட் ஐ காட் அ ஹிண்ட் தட் ஐ ஷுட் ப்ரே லைக் திஸ் ஒன்லின்ற அந்த மனசுல இருந்து எனக்கு தோன்றினது. அப்படின்னா நமக்கு பிரபுபாதரோ இல்ல வந்து கிருஷ்ணரோ வந்து நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து அதை வந்து நீ இப்படி செய்யுங்கிறத அந்த உணர்த்துதலை கண்டிப்பா நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதுல நாமளா இதை யோசிச்சு எதுவுமே பண்றது கிடையாது. we don't have that intelligence. அதை ஃபர்ஸ்ட் நம்முடைய புத்தி வந்து அவ்வளவு, அதாவது மேன்மைன்னு சொன்னா தவறாயிடும். அதாவது அந்த அளவுக்கு நம்ம வந்து அவ்வளவு அறிவு பெற்றவர்கள் கிடையாது. ஸோ உள்ளுக்குள்ள இருந்து பகவானே நமக்கு வந்து வழி நடத்துவார் என்பதை வந்து அதுக்கப்புறம் இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மங்களாரத்தியில பாத்தீங்கன்னாக்கா ஐ ஹவ் பிகம் சோ அடிக்டட்னே சொல்லலாம். ஓகே, அந்த மாதிரி ஆயிடுத்த பிறகு இப்போ ஐ எம் ஏபிள் டு see that இந்த பிரார்த்தனைகள் இந்த ஜபங்கள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஒரு நல்ல நிலையில பண்றதுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ குரு பரம்பரையினுடைய கருணை, பகவானுடைய கருணை, இதெல்லாம் நமக்கு கண்டிப்பா தேவை. ஆனா அதற்கு நாம எந்த அளவுக்கு சமர்ப்பணம் இருக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். ஸோ இஃப் யூ ஆர் நாட் சரண்டர்னா போய் அப்படியே பாதங்களை விழுந்துட்டு மனதளவுல நாம அவங்கள வந்து உயர்வான ஸ்தானத்திலும் இல்லையா, அவர்கள் உயர்வான ஸ்தானத்தில அவங்களுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே நினைத்து அவங்களுடைய செயல்பாடுகளை கேட்டும் அதுல வந்து உணர்ந்தும் பொழுது அவர்களுடைய உண்மையான நிலையை வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரும். அப்பதான் நாம வந்து அவர்களுக்கு சரணாகதி அடையும். கரெக்டா? புரியுதுங்களா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதா. புரியுதுங்க இல்லையா? So it is not, there is nothing. நாம் எதுவுமே நீங்க பண்றது, we are only an instrument, நிமித்த மாத்திரம் தான். we are a dumb and deaf தான். இந்த deaf தான் இந்த இடத்துல நம்ம வந்து எதுவுமே கிடையாது. ஒன்லி இந்த எந்திரத்தை உபயோகப்படுத்தி குரு பாதங்களை நம்ம சமர்ப்பணம் அடையிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மனசை வந்து தயார்படுத்திக்கணும். அண்ட் ஒன் மோர் இன்சிடென்ட்ஸ் ஆல்சோ ஐ திங்க் ஐ ஹவ் டோல்ட் ஆல்ரெடி. ஐ திங்க் நம்ம அர்ச்சனா மாதாஜி பத்தி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஷி வாஸ் சோ மச் இன்டென்ஸ் ப்ரேயர்ஸ். நான் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னேன், நம்ம குரு மகாராஜ் ரொம்ப கருணை, நீங்க வந்து அவருக்கு இன்டென்ஸ் ப்ரேயர்ஸ் பண்ணும்போ கண்டிப்பா உங்களுக்கு தீட்சை கண்டிப்பா கிடைக்கும். அது எப்படின்னா முடியாது, எப்படி ஆகும்னு எனக்கு கூட தெரியாது. ஷி வாஸ் நாட் ஏபிள் டு கம். கடைசியில அவங்களுக்கும் ஐ திங்க் ஒன் மோர் மாதாஜி, மீனாட்சி மாதாஜி, அவங்க 2 பேருக்குமே வந்து ஆன்லைன்ல வந்து தீட்சை கொடுத்தாங்க. அது நடக்கும்னே ஆன்லைன் தீட்சை அந்த சமயத்துல சொல்லவே இல்லை. காலையில வந்து 8:30 மணிக்கு வந்து ஆன்லைன் தீட்சைன்னு 7 மணிக்கு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இமீடியட்டா கால் பண்ணி அவங்க வந்து ஷி அட்டெண்டட். யூ கேன் see her மார்னிங் 8 AM கிளாஸ் வந்து என்என்டி பிரபுஜியோட கிளாஸ் அட்டென்ட் பண்றாங்க அவங்க. ஷி இஸ் அட்டெண்டிங். அவங்களுக்கு இப்போ குழந்தை ஷி இஸ் கேரிங்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கர்ப்பதான சம்ஸ்காரம் இதெல்லாம் பண்ணாங்க. அவங்க இதெல்லாமே நடந்தது அவங்களுக்கு. மாதாஜி சொன்னாங்க இல்லையா, பும்சவனமா சீமந்தம், அது எல்லாமே பண்ணாங்க இப்போ. ஸோ அது மாதிரி தட் இஸ் த சரண்டர்னஸ். ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம அதை எடுத்துட்டு போறோமோ that much you will be able to achieve. These are all practical things. These are not a great achievements நான் சொல்லல. பட் நம்ம அட்லீஸ்ட் 1% நம்ம வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு போறதுக்கு வந்து இது ஒரு வழி நடத்துதல். நம்பிக்கை, முதல்ல நம்பிக்கை இருந்தாதான் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியும். நம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பா போக முடியாது. இட்ஸ் கல். இதை வந்து நம்ம கல்லுன்னு வச்சிருந்தோம்னா அது கல்லு தான், இல்லை இது விக்கிரகம்னா விக்கிரகம் தான். ஸோ நம்ம அதை கல்லா ஏத்துக்கிறதும் விக்கிரகமா ஏத்துக்கிறதும் நம்முடைய மனசுடைய சமர்ப்பணம், அவ்வளவுதான். இட்ஸ் அப் டு அஸ் ஒன்லி. ஓகே, ஸோ இது நம்ம ஆல்ரெடி படித்தோம். இந்த ஆச்சாரியாஸ்னா அந்த இந்த கதை சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு, நான் பார்வதி தாயாரும் சிவபெருமான் கதை சொன்னேன் இல்லையா. குட்டியூர்ல புல்தானா இல்லையா, பாகவதம் சொன்னதை வந்து பார்வதி தாயார் சொல்லுவாங்க. அதாவது டெய்லி வந்து அந்த புல்தானா வந்து இந்த இதுக்கு வந்து எக்ஸாம்பிள், குளோரிஃபிகேஷன் பை தேவதாஸ், அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இது சொல்லப்பட்டது. ஸோ இது ப்ராக்டிக்கலாக நடந்தது.
புல்தானா வந்து பாகவதம் சொல்றாரு. டெய்லி வந்து அந்த சிவபெருமான் கோயில்ல, சிவன் பார்வதி கோயில்ல வந்து சொல்லுவார். ஆனா அவர் மார்க் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இன்னைக்கு எந்த இடத்துல அவர் முடிச்சிட்டு போனாரோ பாகவதம், அது அடுத்த நாள் அவர் வந்து பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு 2 பேஜ் அவர் முடிச்சிருக்க மாட்டாரு. முடிச்சத வந்து முன்ன தள்ளி போட்டிருப்பாங்க. சரி என்னடா இது, நான் ஆல்ரெடி இதை முடிச்சிட்டேன்ல, மறுபடியும் இந்த மார்க்கிங் வந்து மாத்தி மாத்தி இருக்கேன்னு அவருக்கு என்னன்னு தெரியாது. ஆனா ஒரு நாள் வந்து அவர் மறந்து போய் அவருடைய பேக் வந்து கோயில் சாத்துறதுக்கு முன்னாடி அவர் பேக் வந்து கோயிலே வச்சிடறாரு. சரி அந்த கோயில் திறந்து எடுத்துட்டு போகலாம்னு வரும்போது அங்கே சிவபெருமானும் பார்வதியாருமே வந்து அமர்ந்து அர்ச்ச விக்கிரகத்துல கிடையாது. தி போத் கம் அவுட். அவருடைய புக்கை வச்சுக்கிட்டு சிவபெருமான் வந்து பாகவதத்தை எடுத்துரைக்க பார்வதி தாயார் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சிவபெருமான் வந்து சொல்வார், ஓகே நல்லா இருக்கா பாகவதம், எப்படி போயிருக்குன்னா, ஓகே தான் நீங்க சொல்ற பாகவதம், ஆனா உல்தானா சொல்றதுதான் இன்னும் நல்லா இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே, அதாவது மெய்மறந்து போய் குல்தானா அங்கேயே வந்து மூர்ச்சையாகி விழுந்து விடுகிறார். அதாவது இட் இஸ் த குளோரிபிகேஷன். அதாவது பகவானும் வந்து பக்தர்கள் இதே மாதிரி இன்சிடென்ட் ஐ திங்க் சில இன்சிடென்ட்ஸ் எடுத்துக்கணும்னா நம்ம ஆழ்வார்கள் எடுத்துட்டாங்களோ, ஸோ பகவான் வந்து பக்தர்கள் எங்க இருக்காங்களோ அந்த இடத்துல வந்து இருந்துருவார் இல்லையா. ஸோ பேயாழ்வார், பூதத்தாழ்வார் இவங்க எல்லாம் ஒரு இடத்துல வந்து ஒரு சமகாலத்தவர்கள் தான். ஆனா ஒருத்தர் என்னைக்குமே பார்த்துன்றது கிடையாது. ஓகே. ஸோ ஒரு இடத்துல வந்து எப்பவுமே நம்ம ஊருக்கு ஒதுக்குப்புறமா பாத்தீங்கன்னாக்கா விருந்தினர் மண்டபம் எல்லாமே உண்டு இல்லையா. அந்த மண்டபத்துல வந்து இருக்கும் பொழுது மழைக்கு ஒதுங்கினப்போ பேயாழ்வார், பூதத்தாழ்வார், இன்னொருத்தர் யாரு எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. ஸோ அவங்க 3 பேர், பொய்கை ஆழ்வார். ஓகே 3 பேர் வருவாங்க. ஒருத்தரா வருவாங்க. ஒருத்தரா கேட்கும்போது ஒருத்தர் வந்த பிறகு ஒருவர் இருந்தா இங்க படுக்கலாம், இருவர் இருந்தா வந்து உட்காரலாம் இல்லையா, 3 பேர் இருந்தா நிக்கதான் முடியும்ன்றத மாதிரி. சோ இப்படி ஒரு 3 பேருமே வரிசையா ஃபர்ஸ்ட் பேயாழ்வார், அதுக்கப்புறம் பூதத்தாழ்வார், அதுக்கப்புறம் பொய்கை ஆழ்வார் வரும்பொழுது, இதை நான் உங்களுக்கு 2-3 வாட்டி சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இது ஒரு எக்ஸாம்பிள் எதுக்கு சொல்றேன்னா, பகவான் எங்க இருக்காருன்னா பக்தர்கள் கூட்டத்தோட தான் இருக்காரு. ஆல்வேஸ் இன் திஸ் சங்கம். இந்த சங்கம் வந்து எப்பவுமே ஆக்டிவா நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணணும், புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அப்பதான் ஒருத்தர் வந்து பக்தியை வந்து இன்னும் மேன்மையை எடுத்து போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்போ 3 பேர் இருந்தப்பையும் வந்து இருக்கும். அப்போ நம்ம 3 பேர் தானே இருக்கோம் அப்படின்னும் போது அங்கே பார்த்தா எம்பெருமானும் அங்கே இருப்பார். அவங்கள அந்த அன்பு மழை அந்த அந்த அதுல வந்து அவங்க வந்து நினைஞ்சிருப்பார். பக்தர்களுடைய அன்பு மழையில வந்து அவர் நினைச்சிருப்பார். ஸோ ஹி ஆல்சோ வில் கம் இன் தட். 4 பேர் கண்டிப்பா அந்த இடத்துக்கு பத்தாது. ஸோ பகவான் வரும்பொழுது அந்த இடத்துல இறுக்கி கொள்ளும். அந்த மாதிரி பக்தர்கள் எங்கேயோ அங்கேதான் பகவானும் இருப்பார். ஈவன் தேவர்கள் கூட வந்து பகவானுடைய புகழாரங்களை வந்து பக்தர்களின் வாயிலால கேட்கணும்னு நினைக்கிறாங்க. சோ பிருத்து மகாராஜா கூட காலையில படிக்கும் பொழுது பிருத்து மகாராஜையும் அவருடைய மனைவியையுமே வந்து எவ்வளவு குளோரிஃபை பண்றாங்க இல்லையா. தேவர்களுடைய மனைவிகள் எல்லாருமே. சோ தட்ஸ் ஹவ் இட் இஸ். சோ மனித ரூபத்தில் வந்து நாம பக்தி பாதையில போகிறது என்பது மிகவும் அரிதான ஒன்று. அந்த பாதை நமக்கு கிடைச்சப்ப நாம் என்ன பண்ணணும், அது அப்படியே வந்து அந்த கொடியை வந்து படர விட்டுக்கணும், நம்ம முன்னாடி எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ எதையுமே யோசிக்க கூடாது அந்த விஷயத்துல. தட்ஸ் ஹவ் த இம்பார்ட்டன்ஸ் நம்ம வந்து பக்திக்கு கொடுக்கறது. ஓகே. ஸோ மேலும் வியாசதேவருடைய அவர் எதுக்கு இப்போ வேதங்கள் எல்லாம் தொகுத்தாச்சு இல்லையா, 4 வேதங்களா பிரிச்சாச்சு. அடுத்து வந்து ஸ்ருதி ஸ்மிருதி அதன் பிரகாரமும் வந்து இதை வந்து மந்திரங்கள் தனியா, அதுக்கப்புறம் வந்து இது தனியா, அதாவது புராணங்கள் இதிகாசங்கள் இதெல்லாமே தனியா. அடுத்து வந்து மகாபாரதம் வந்து அதாவது புராணங்களே வந்து 5th வேதமா வந்து கேட்டகரைஸ் பண்ணி அதுல மகாபாரதம், ராமாயணம் இதெல்லாமே வரும் இல்லையா. இப்படி இதெல்லாம் பண்ண பிறகு கூட வந்து பகவானுக்கு வந்து வியாசதேவருக்கு வந்து திருப்தி கொள்ளவே இல்லை. சோ இதெல்லாமே மக்களுடைய நலனுக்காக தான் அவர் செய்தார். ஆனாலுமே ஏன்னா அவர் பார்த்தார் கலியுகத்தினுடைய அறிகுறிகள் பார்த்தார். வருங்காலத்துல வந்து இப்படி நம்ம வேதங்கள் எல்லாம் ஏற்றாமலே போயிட்டோம்னா அதன் பிறகு ஏதுமற்ற நிலையில இந்த கலியுகத்துல மக்கள் வந்து உழல்வார்கள் அப்படிங்கறதெல்லாம் உணர்ந்துதான் அது வரைக்கும் வேதங்களை தொகுத்து எழுதவே இல்லை. அதன் பிறகுதான் ஒரு வேதத்தை 4ஆ பிரிச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த 4மே வந்து ஜெனரல் கேட்டகரைசேஷனா வந்து மந்திரங்களை ஒரு பக்கம், அதுக்கப்புறம் வந்து ஸ்மிருதி புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாம் ஒரு பக்கம் எல்லாத்தையுமே பண்ணார். ஆனாலுமே வந்து அவருக்கு வந்து மனசு வந்து கொள்ளவில்லை. ஸோ அவருக்கு வந்து எங்கேயோ நாம வந்து மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கறது எல்லாமே யோசிக்கிறார். ஸோ பியூரிஃபிகேஷன் ஆஃப் லிவிங் பீயிங் சப்மர்ஜ்ட் இன் மேட்டர் இஸ் மேட் பாசிபிள் பை த பிரிஸ்கிரைப்ட் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் வேதாஸ், பட் த அல்டிமேட் அச்சீவ்மெண்ட் இஸ் டிஃபரெண்ட். Unless it is attained, the living being, even though fully occupied, cannot be situated transcendently normal state.
Srila Vyasadev appeared to have lost the clue and therefore felt dissatisfaction. So அவரும் வந்து அவர் தொகுத்த அந்த வேதங்களால வந்து அவர் வந்து மன நிறைவு கொள்ளவில்லை. ஸோ பியூரிஃபிகேஷன் ஆஃப் எ லிவிங் பீயிங் இல்லையா, ஒரு உயிர் வாழியினுடைய தூய்மைப்படுத்துறது வந்து சப்மர்ஜ்டு ஹூஇஸ் இந்த லிவிங் பீயிங் வந்து உயிர் வாழி எதுல வந்து மூழ்கி இருக்கான், அதாவது ஜடத்துல மூழ்கி இருக்கான். ஸோ அண்ட் இஸ் மேட் பாசிபிள், இது எப்படி வந்து அவனால வந்து தூய்மைப்படுத்த முடியும், அவன் செய்ய வேண்டிய அவனது கடமைகள் மூலியமா தான் இல்லையா. ஸோ அந்த கடமைகளுமே வந்து எதன் அடிப்படையில் அவன் செய்யணும், வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில் அவன் செய்யணும் அவனுடைய கடமைகள். பட் அல்டிமேட் அச்சீவ்மெண்ட் வந்து டிஃபரெண்ட் இல்லையா. அன்லெஸ் இட் இஸ் அட்டைன்ட் த லிவிங் பீயிங் ஈவன் தோ ஃபுல்லி எக்யூப்ட் cannot be situated transcendently. நார்மலா நம்ம வந்து எப்பவுமே தெய்வீக நிலையில இருக்க மாட்டோம் இல்லையா. ஆர் வி பிகாஸ் வி ஆர் ஆல் பவுண்ட் டு த 3 modes இல்லையா. 3 குணங்களால நாம வந்து எப்பவுமே கவரப்பட்டிருக்கோம். அதனால வந்து நாம ஒரே நிலையில வந்து நாம எந்த சமயத்திலுமே இருக்க முடியாது. இப்போ நாம அமைதியா இருக்கிறவங்க அடுத்த 1 மணி நேரம் நம்ம ஒரு சூறாவளி மாதிரி நம்ம வந்து மாறக்கூடிய சான்சஸ் கூட நிறைய உண்டு. ஸோ அதனால இப்போ நம்ம பக்தியில நிலை பெறும்பொழுது மட்டும்தான் அந்த மனசு பக்குவம் அடையும். பக்தியில நாம நிலை பெறாம இருந்தா அது பக்குவத்தை வந்து நம்ம கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போக முடியாது. அதுவும் இந்த பக்தி எப்படிப்பட்டது இருக்கணும், யூ ஷுட் ஹாவ் எ கண்டினியூஸ் என்கேஜ்மெண்ட் இருக்கும் இல்லையா. அதாவது கண்டினியூஸா நம்ம வந்து காலையில இப்போ வந்து பாகவம் படிச்சோம், இப்போ வந்து நம்ம கிளாஸ் அட்டென்ட் பண்றோம் இல்லையா, அது வந்து நம்ம வந்து நாம ஜபங்கள் பண்ணுவோம், ஏதோ ஒண்ணுத்துல வந்து நம்ம வந்து இறைவனை மையமாக வைத்து நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் நம்ம அமைத்து கொண்டால் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை வந்து இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு என்று ஏற்றுக்கொண்டு அதையும் திருத்தொண்டாக எண்ணிக்கொண்டு ஆற்றக்கூடிய அந்த ஒரு பக்குவம் இருந்தா மட்டும்தான் வந்து நமக்கு தூய்மை என்பது நடக்கும். இல்லைன்னா there is no purification. It is as good as மெட்டீரியல் ஒர்க் தான். நம்ம ஒரு மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல இருந்து தான் நம்ம செயல்படுறோம்னு அர்த்தம். ஸோ ஒருவர் வந்து இந்த தூய்மையை அடையாத வரைக்குமே வந்து அவர்கள் எல்லாவற்றையுமே அவர்களுக்கு எல்லாம் இருந்தாலும் கூட அவங்களால வந்து தெய்வீகமான ஒரு நிலையை வந்து அவங்களால அடைய முடியாது. ஓகே. ஸோ அவங்க செல்வத்துல அதிபதியா இருக்கலாம், இல்லை ஏழையா இருக்கலாம், வாட் எவர் சுச்சுவேஷன். ஓகே. அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா இருக்கட்டும், பக்தி ஸ்திரமான நிலையில அவங்க பக்தியை வந்து தன்னுடைய கடமையில கூட வந்து அவங்க பக்தி தொண்டா ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஆற்றும் பொழுதுதான் அந்த மனசு வந்து பக்குவமடையும். எப்படி மாதாஜி கடமையை வந்து நான் வந்து பக்தியா ஏற்று நடத்துறது, அது அவ்வளவு சுலபம் இல்லைல்ல. ஏன்னா நான் டீல் பண்றது எல்லாமே பௌதிகவாதி தான். அவங்க பௌதிகவாதியா இருக்கட்டும், நீங்க ஒரு பக்தனா இருந்து நீங்க செயல்படுங்க. ஸோ உங்களுக்கு அந்த எது ரைட் எது தவறுன்றதை உங்களால அனலைஸ் பண்ண முடியும். ரைட்டான விஷயத்துக்கு ரைட்டான டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அதை நீங்க பக்குவமான முறையில் எடுத்துட்டு போகணும். கோவப்படுறது வந்து இட் இஸ் நாட் எ டிவைன் குவாலிட்டி இல்லையா. ஆக்ரோஷம் வந்து நல்ல குவாலிட்டி கிடையாது. அதனால நம்ம கிட்ட யாராவது சண்டை போட வர்றவங்களை கூட நம்ம வந்து சமாதானப்படுத்தக்கூடிய அந்த ஒரு பக்குவத்துக்கு நம்ம போகணும்னா பக்தியில நாம வந்து நிலை பெற்றிருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு. அப்ப நம்ம ஆற்றக்கூடிய எல்லா பௌதிக செயல்களா இருந்தாலும் நம்முடைய இன்டென்ஷன் வந்து நோக்கம் என்பது பக்தி கொண்டு ஆற்ற வேண்டும் என்ற அந்த நோக்கம் இருக்கணும். அப்ப அந்த இதெல்லாமே வந்து பக்குவத்துக்கு அடையும். ஓகே. ஸோ இப்படிதான் நம்ம எடுத்துட்டு போகணும். இல்லைன்னா கண்டிப்பா அந்த இடத்துல இங்க வந்து பாகவத தர்மம் தான் மிஸ்ஸிங். அதனால்தான் அவருக்கு வந்து ஸோ பாகவத தர்மம் என்பது என்ன, இறைவனை பற்றியும் இறைவனுடைய பக்தர்களுடைய செயல்களை பற்றியும் லீலைகளை பற்றியும் இதெல்லாம் வந்து மிஸ்ஸிங். அவர் எழுதின அந்த வேத தொகுப்புல வந்து வேதங்களுடைய சாராம்சமே வந்து பாகவதம் தான் இல்லையா. இந்த பாகவதத்துல வந்து நம்ம எல்லாமே படிக்கிறது என்னது, அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் இருக்கும் இல்லையா, ஒருத்தருடைய பர்சனல் ரியலைசேஷன் இருக்கும், அவங்க எப்படி வந்து பகவானுடைய திருவடிகளை சேர்ந்தார்கள் வாழ்க்கையில். இப்ப பிருது மகாராஜா எப்படி வந்து தன்னுடைய மனசை கட்டுப்படுத்தி இல்லையா, அவர் எப்படி செய்தார் இல்லையா. ஃபர்ஸ்ட் ஸ்தூல உடலை செப்பரேட் பண்ணி சூக்ஷ்ம உடலை செப்பரேட் பண்ணி ஆன்மாவை வந்து சகசராரா மூலியமா வந்து எடுத்துட்டு வந்து ரொம்ப அழகா வந்து விளக்கப்பட்டிருக்கு அந்த ஸ்லோகங்கள் இல்லையா. ஸோ அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய சால்வேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது மோட்சம் வந்து டிஃப்ரெண்ட் வே. ஸோ அதை வந்து படிக்க படிக்க நாம என்ன பண்ணுவோம், நமக்கும் வந்து இதெல்லாம் தான் பக்தி பாதை, இப்படிதான் ஒருத்தர் வந்து ஆன்மீக நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு ஒரு இதெல்லாம் படிப்பினைகள். அதை நம்ம கேட்க கேட்க நாமளும் வந்து ஓகே, நாமளும் இதை ஒரு சில சமயங்கள் வந்து நமக்கு நிறைய வாட்டி வரலனாலும் ஏதோ ஒரு இன்ஸ்டன்ட்ல ஒரு நிமிஷமாவது இதை நம்ம உணர்ந்திருப்போம் இல்லையா. ஒரு செகண்ட் நம்ம மனசை வந்து பக்குவப்படுத்தி இருந்தாலும் அதே மாதிரியான உணர்வுகள் நம்ம எப்பயாவது
ரியலைஸ் பண்ணி இருக்கலாம். அது நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன். ஓகே, இப்படி இருந்தாதான் அது கரெக்ட் அப்படிங்கிறத வந்து நம்மளால புரிஞ்சுக்கும். இன்னும் அதுலயே நாம் என்ன பண்ணணும், முன்னுக்கு போலாமே. அதை மீண்டும் எப்படி நாரத மகரிஷி அடுத்த சாப்டர்ல படிப்போம் நம்ம இல்லையா, அவர் ஒரே ஒரு 5 செகண்ட் தான் பகவானை பார்த்தார். ஆனா அதுக்கப்புறம் சேம் அந்த கான்சென்ட்ரேஷன் அவரால் எடுத்துட்டு வர முடியல. ஏன்னா அவரும் வந்து தியான பயிற்சி தான் செய்தார் இல்லையா. ஸோ அப்போ பகவான் வந்து சொல்வார், நான் உன் கண்களுக்கு இனிமே தெரிய மாட்டேன் அப்படின்னு சொல்வார். அதனால நீ வந்து தேடக்கூடாது, யூ ஹாவ் டு கோ, முன்னேறி போய் பக்தி தொண்டில ஈடுபடுன்னு சொல்லிட்டு. அதனால அடுத்த பிறவி வந்து அவர் பகவான் என்ன சொன்னாரோ அதை கேட்டுண்டு அது அப்படியே தொடர்ந்தார். அடுத்த பிறவில வந்து தேவரிஷி ஆனார். ஸோ அப்படி நம்ம வந்து ரியலைசேஷன், அடுத்தவங்களுடைய ரியலைசேஷன் நம்ம கேட்கும் பொழுது நமக்கும் அது மாதிரியான ஒரு சில அறிகுறிகள் நமக்கு வந்து வந்திருக்கும். அந்த அறிகுறிகளை கொண்டு ஓகே இதுதான் ஒரு கன்ஃபர்மேஷன் சுச்சுவேஷன் ஸ்டேட்டஸ் இல்லையா அப்படிங்கறத வந்து புரிஞ்சுட்டு அதை அப்படியே புடிச்சிட்டு நம்ம மேல போகணும் அப்படிங்கறத வந்து நம்ம மனசை பக்குவப்படுத்தணும். அதுதான் ஒருத்தருக்கு வந்து அதாவது நம்பிக்கையை கொடுக்கும் பக்தி மீது. ஸோ ரியலைசேஷனே இல்லைன்னா வெறும் ஏட்டுக்கல்வி மட்டும்தான் நம்ம படிப்போம் இல்லையா. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம பக்தியை வந்து நம்ம எப்படி எடுத்துட்டு போறோம் அப்படின்னும் போது பகவானுடைய உயர்வான நிலைகளை பற்றி நம்ம யோசிக்கிறது இல்லையா, அவரோட லீலைகள் இதெல்லாம் கேட்கும் பொழுது ஸோ எப்போ வந்து ஒரு ஆத்மா வந்து உண்மையிலேயே வந்து திருப்தி கொள்ளும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து இப்ப வியாசதேவர் வந்து மனசு திருப்தி கொள்ளலை. ஏன்னா அவர் வந்து பாகவத தர்மமே எழுதல. அதை நம்ம லாஸ்ட் ஸ்லோகம் போனவா அந்த மண்டே அன்னைக்கு படிச்சோம் நம்ம இல்லையா, 32nd ஸ்லோகமும் நினைக்கிறார். ஸோ அப்படி அந்த அந்த டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு என்ன இதுனாக்கா வி ஆர் மிஸ்ஸிங் த ட்ரூ டிவோஷனல் சர்வீஸ் அந்த இடத்துல கிடையாது இல்லையா, அதனாலதான் மிஸ்ஸிங். ஸோ அவ இங்க சவை பும்சா, இது ஆல்ரெடி நீங்க மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிருப்பீங்க இல்லையா. சவை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்திரா தோக்ஷதே ஹைத்துகி. அது எப்படி இருக்கணும், ஹைத்துகி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இல்லையா. ஸோ இது பண்ணா இது அப்படிங்கிற அந்த இது இல்லாம வெறுமனே பக்தி மட்டும் பண்றது. அப்பிரதிஹிதா அப்படின்றது வந்து அதாவது தடை கற்களும் இல்லாம எந்த ஒரு மோட்டிவேஷனும் இல்லாம, அப்படின்னா எதிர்பார்ப்பு இல்லாமலும் தடை இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் நாம செய்யக்கூடிய பக்தி, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ த சுப்ரீம் ஆக்குபேஷன் அதுதான் தர்மம் இல்லையா. அதாவது தர்மம் என்றால் ஒவ்வொருடைய பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் இல்லையா. ஆனா ஒவ்வொரு உயிர் வாழ்க்கைக்குமே இருக்கக்கூடிய முதன்மை கடமை என்னன்னாக்கா எந்த எதிர்பார்ப்பும் இன்றி எந்த தடைகளும் இன்றி நாம வந்து இறை தொண்டுல வந்து நம்மளை நாம ஈடுபடுத்திக் கொள்ளணும். தட் இஸ் த ஹையஸ்ட் ஆக்சுவல் இல்லையா. த சுப்ரீம் ஆக்குபேஷன் தர்மா, இது உங்ககிட்ட யார்கிட்ட புக் இருந்த வாசிங்கோ. இது ஃபார் ஆல் த ஹியூமனிட்டிஸ் தட் பை விச் மென் கேன் அட்டைன் லவ்விங் டிவோஷனல் சர்வீஸ் அன்டு த டிரான்ஸ்டென்டல் லார்ட். Such devotional service must be unmotivated and uninterrupted. Unmotivated அனக்கா ஏதோ ஒரு பலனை அடைவதற்காக நம்ம அந்த பக்தியை செய்யக்கூடாது. தட் இஸ் கால்ட் அஸ் அன்மோட்டிவேட்டட். மோட்டிவ்னா ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இல்லையா, அது மாதிரி. அப்பிரதிஹதா அப்படின்னும் பொழுது எந்த அதாவது தடை கற்களும் இல்லாம, அப்படின்னா நாம இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சாண்டிங் பண்ணிட்டே இருக்கோம் ஒரு ஃபோக்கஸ்டா. எக்ஸாம்பிள் சொல்றேன், இது எல்லாருக்குமே வரும். ஸோ நம்ம சாண்டிங் பண்ணிட்டே இருக்கோம், சடனா நம்ம வீட்டுல வந்துட்டு இது எங்க வச்ச அப்படின்னு கேட்பாங்க. கேட்பாங்களா கேட்பாங்களா, அவங்க நம்ம சாண்டிங் பண்றதுடைய முக்கியத்துவமே அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஓகே, அவங்களுக்கு அதனுடைய இதுவே தெரியாது. அவங்கள நம்ம குறை சொல்ல வேண்டாம், பட் தே ஷுட் அண்டர்ஸ்டாண்ட். ஒரு நார்மல் பர்சனா கூட ஓகே தே ஆர் டூயிங் சம் தட் வேல்யூ ஃபார் பக்தி, அவங்களுக்கும் அது தெரியணும். ஸோ வாட் எவர் ஷீ இஸ் டூயிங் இட் இஸ் குட் ஃபார் த ஃபேமிலி சொசைட்டி எல்லாமே இல்லையா அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். ஆனா அப்படி கிடையாது, டக்குன்னு வந்து நின்னுப்பாங்க இல்லையா. நின்றுட்டு இது எங்க வச்சே எனக்கு இப்ப சொல்லு அப்படின்னுவாங்க. ஸோ நாம என்ன பண்ணுவோம், அதை ஃபோக்கஸ்டா நல்லா பகவானை திருப்பாதங்களை எண்ணிண்டே நம்ம வந்து சொல்லிட்டே இருப்போம். டக்குன்னு அந்த இது வந்து கட்டாகுதா கட்டாகலையா, இதெல்லாம் ரியலைஸ் பண்ணா தெரியும் வந்தது. அதுக்கு நாம என்ன பண்ணோம்னாக்கா, நான் இப்போ ஜபம் பண்ண போறேன், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துக்கணும். சோ நானா வந்து உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்க வந்து காலையில யாரும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது மாதாஜி. அப்ப செய்யறப்பவே தொடர்ச்சியா பண்ணிட்டே இருப்போம். ஆனா திடீர்னு எங்கேயோ மனசு போயிருக்கும், அப்பதான் ஐயோ நினைவுக்கு வரும். நோவே சம்டைம்ஸ் மை பிரபு நோஸ், ஹி அண்டர்ஸ்டாண்ட்ஸ் தி வேல்யூ ஆஃப் தட், பட் அவுட் ஆஃப் ஹேபிட் என்ன ஆகும்னாக்கா, எஸ் திஸ் இஸ் நாட் டன் வேர் இட் இஸ் அப்படின்னு 5 மணிக்கு கேட்பார் வந்து கரெக்டா. அப்பதான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன் மறுபடியும்.
ஸோ அதுல பாத்தீங்கன்னா ஒரு ரவுண்டு தான் முடிஞ்சிருக்கும், அது செகண்ட் ரவுண்ட்ல மிடில் தான் இருப்பேன், அதுக்குள்ள வந்து கரெக்டா வந்து நிப்பார், சொல்வார் வேற என்ன பண்றது அப்படியே நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அவர் சொல்லிட்டு மீண்டும் அதே மூடை எடுத்துட்டு வர்றது வந்து இட் இஸ் நாட் ஈஸி, இட் இஸ் வெரி வெரி டஃப். ஒரு ஃபோக்கஸ் இருக்கிறதுலே அதுதான் மாத்தாது ரொம்ப கஷ்டமான வேலை. ஆமா கொஞ்சம் இதா செஞ்சுட்டே அந்த இருக்கும்போது அதுதான் அன்இன்டரப்ஷனுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். இன்டரப்ஷன் இல்லையா, அந்த இன்டரப்ஷனோடு செய்யும்போது நமக்கு பக்தி வந்து பூர்ணமே அடையிறதே கிடையாது. டிஸ்டர்பன்ஸ் இல்லைனாலும் நம்ம மனசே எங்கேயாவது ஓடி போயிடும் மாதாஜி. அது நம்முடைய தப்பு, அது இழுத்துட்டு வரணும். தட் இஸ் அவர் ஃபால்ட். ஓகே, அந்த ஃபால்ட்டை நாம தான் ரெக்டிஃபை பண்ணணும், அடுத்தவங்க மேல சொல்ல முடியாது இல்லையா. ஆனா அவங்க நமக்கு தெரியாம செய்யறது வந்து வி கேன் ரெக்வெஸ்ட் தட் இல்லையா, நான் இது மாதிரி பண்ண போறேன், எனக்கு ஃபோக்கஸ் போயிடும், அதனால கொஞ்சம் இரு. ஆனா பட் வெண்ண அவர் பண்ணும்போது நான் கிட்ட கூட போக மாட்டேன், பிகாஸ் இல் பி இல்ல நல்லா. மாதாஜி, தினமும் தான் நம்ம பண்றோம், பார்த்துட்டு தான் இருக்காங்க மாதாஜி. அப்படி ஆமா. இருந்தாலும் வந்து Yes. they arise some questions. அது அது பழக்க தோஷம் மாதாஜி, அதனால நம்ம அவங்கள தப்பே சொல்ல முடியாது. தினமும் தான் நம்ம அந்த நேரத்துக்கு எழுந்திருக்கிறோம், செய்யறோம், அது பண்றோம். ஆனாலும் அது கரெக்ட். இங்க பாத்தீங்கன்னா இதுக்கு எக்ஸாம்பிள் எல்லாமே இவங்களை கொடுத்துருக்காங்க. இங்க மேல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணருக்கு வந்து பழ அந்த அதாவது அன்றாடம் பழ வியாபாரி இல்லையா அவங்க. கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, இதுக்கு ஒரு பேக் அண்ட் ஸ்டோரி கூட இருக்கு. அந்த காலத்துல பண்ட மாற்ற முறை தானே. ஸோ அவர் அந்த சின்ன கையில என்ன பண்ணுவாரு, ஒரு பிடி அரிசி எடுத்துட்டு இறைச்சிட்டே ஓடி வந்து, ஸோ அதாவது இதை கொடுத்தா அது வாங்குறது, இந்த பண்டத்தை கொடுத்தா அந்த பண்டம் அப்படி. ஸோ அந்த சின்ன கைகள்ல வந்து அத்தனூண்டு அரிசி எடுத்துட்டு வரதை பார்த்து அந்த பழ வியாபாரியா இருக்கக்கூடிய அந்த அம்மா வந்து தன்னுடைய கூடையில இருக்கக்கூடிய எல்லா பழத்தையுமே கிருஷ்ணருக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ அது அதாவது அவர் வந்து எடுத்துட்டு வந்ததே ஒரு பிடி அரிசி கொண்டுமே வராது இல்லையா. ஆனாலுமே அந்த சின்ன பிஞ்சு பாதங்கள்ல வந்து ஓடி வந்து கேட்டதுக்கு அந்த அம்மா கிருஷ்ணருடைய அந்த சௌந்தரியம் இல்லையா. ஸோ அந்த அழகான அந்த குழந்தை, சின்ன வயசுல குழந்தைங்கனாலே நாம கூட எல்லாமே விட்டு கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி சின்ன அவர் ரொம்ப அழகா இருந்தா அதை பார்த்து அவங்க எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க, அன்பு கொண்டு அவங்க கொடுத்துருவாங்க. ஆனா அந்த கூடையில பாத்தீங்கன்னாக்கா பதில் கிருஷ்ணர் என்ன கொடுத்திருப்பாரு, ரத்தினங்களா கொடுத்திருப்பாரு. ஸோ அந்த இடத்துல அந்த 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 அம்மாவுக்கு வந்து வியாபாரிக்கு வந்து எந்த எதிர்பார்ப்புமே இருக்கல. அந்த ஒரு பிடி அரிசி எடுத்துட்டு போயிட்டு அவங்க இன்னும் பண்ணவும் போறதில்லை இல்லையா. ஷி டிடன்ட் ஹேவ் எனி எக்ஸ்பெக்டேஷன் தேர் இல்லையா. அப்படியே வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி பகவானும் அதே மாதிரி அவருடைய அருளையுமே வந்து எந்த தங்கு தடை இல்லாம அந்த வியாபாரிக்கு கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இந்த இந்த ஃபிகர் இந்த போட்டோல இருக்கிறவங்க யாரு? சூர்தாஸ். நோ சூர்தாஸ் மாதாஜி. நோ, வில்வமங்கல தாகூர். இல்ல வில்வமங்கல தாகூர் கதை நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. கடைசியில் அவரே அவரு கண்ணையே வந்து நோண்டி எடுத்துருவார். குத்திக்குவார். கிருஷ்ணரையே நம்பிதான் வாழ்வார் கடைசி வரைக்கும், அவர் முன்னாடி கிருஷ்ணர். ஸோ பாடல்களா பாடி பாடி பகவானுக்கு இது வில்வமங்கல தாகூர். இது யாரு தெரியுமா, வாமன் அவதாரம். ஸோ பலி மகாராஜா 3 அடி நிலம் கேட்டார், 2 அடி கொடுத்தாச்சு, 3ஆவது அடி பின்னாடி சுக்கராச்சாரியா வேணாம், வந்திருக்கிறவர் வந்து சின்ன பையன் நினைக்காத, ஸோ மகாவிஷ்ணு அப்படின்னு சொன்னா கூட கேட்காம கொடுத்த வாக்கு. ஏன்னா அவர் வந்து எந்த பரம்பரை, பிரகலாத் மகாராஜுடைய பரம்பரை இல்லையா. ஸோ அதே இந்த டிவோஷனல் சர்வீஸ்க்கு அவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்தார். ஸோ நெக்ஸ்ட் இங்க மிருகாரி இல்லையா, அதாவது சாரி நாரத மகரிஷி அண்ட் அங்கிரா முனி. ஸோ இவங்க 2 பேரும் இங்க வராங்க. ஸோ மிருகாரி முதல்ல வந்து அவன் அவ்வளவு பாவங்களை செய்தான், ஆனா பிறகு அவன் ஒரு பெரிய அதாவது ஒரு பக்தன் ஆனான். ஸோ இந்த இடத்துல இருந்து நமக்கு ஒண்ணு என்ன தெரியறதுனாக்கா, ஒருத்தர் வந்து செல்வத்தை அதாவது செல்வம் சேர்க்கணும்னு வந்தவங்க, ஒருத்தவங்க வந்து அதாவது இவர் அவ்வளோ அதாவது என்னது விபச்சாரி வீட்டுக்கு தான் போவார் இல்லையா. அது அதாவது அவ்வளோ மழை எல்லாமே இருந்தாலுமே வந்து அதெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணத்தை கூட புடிச்சிட்டு போய் அந்த விபச்சாரி வீட்டுக்கு போவார். அதுக்கு அந்த ப்ராஸ்டியூட் என்ன சொல்லுவா, நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு என்கிட்ட வர்றதுக்கு நீ கிருஷ்ணரை நினைச்சிருந்தா உனக்கு புண்ணியம் வந்திருக்குன்னு சொன்னா. அதுக்கப்புறம் அவருடைய முந்தைய ஜென்மத்தினுடைய அந்த கிருஷ்ண உணர்வு வந்து அவருக்கு அப்பதான் வந்து இதாகும். இட் வில் அந்த விபச்சாரி தான் வந்து குரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இல்லையா. அடுத்து இந்த இடத்துல பலி மகாராஜா ஆப்புலண்ட் இல்லையா, நல்ல செல்வத்துல இருக்காரு, எல்லாத்தையுமே வந்து இறைவனுக்காக விட்டு கொடுக்கறது. ஸோ இவர் அசுர குலத்துல பிறந்திருந்தாலும் அவருடைய அசுர குருனுடைய வார்த்தைகளோட கேட்காம அவர் வந்து he gave the value to the devotional service. இந்த இடத்துல மிருகாரி எப்படிப்பட்டவர் வந்து பாதி கொன்று பாதி விட்டு இல்லையா. ஒருத்தரை ஒண்ணு கொன்று விடணும், இல்லைன்னா வந்து கொல்லாம இருக்கணும், ஏதாவது ஒண்ணு செய்யணும். ஆனா இந்த மிருகாரி என்ன பண்ணுவான், சோ பாதி உயிரை கொன்னு பாதி உயிரை விட்டுறது, அது இன்னும் நரகமான விஷயம் இல்லையா. அப்ப நாரத மகரிஷினுடைய அறிவுறுத்தலை கேட்டு அவன் வந்து
பிற்காலத்துல வந்து ஒரு நிகாரி தாஸ் ஆயிடுறார். ஸோ அப்போ மறுபடியும் வந்து அந்த வழியா வந்தப்போ நாரத மகரிஷி அவருடைய அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் பார்த்து ரொம்ப, ஏன்னா கீழே என்ன தேடுறாரு, எறும்பை ஏதாவது மிதிச்சிடுறாங்களா அப்படிங்கிற அந்த அளவுக்கு. அந்த நம்ம கீழே இப்ப கூட நம்ம ஒன்றும் பெரிய அந்த அளவுக்கு மிருகாரி அளவுக்குலாம் கிடையாது, நம்ம வி ஆர் கோயிங். ஆனா இந்த அந்த காலகட்டத்துல வந்து எப்படி இருந்திருக்கான் மிருகாரி பாரு, எப்படி இருந்தவன், அவ்வளவு பாவங்கள் செஞ்சவன், இவ்வளவுமே அவனுக்கு வந்து அதாவது மேன்மையான ஒரு குவாலிட்டிஸ் வந்து அமைப்பு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பகவான் யாருக்குமே பாகுபாடு பார்க்கறது கிடையாது. நீ நல்லவன், நீ கெட்டவன், நீ வந்து உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ வந்து பணக்காரன், ஏழை, இப்படி நீ வந்து ஒரு சன்னியாசி, நீ வந்து ஒரு போகி அப்படின்னு எந்த பாகுபாடும் பகவான் பார்க்கறது கிடையாது. எல்லாருக்குமே பகவான் பொதுவானவர் தான். ஆனா இட் இஸ் ஹவு த அந்த பக்தன், அந்த அந்த மனிதன் அந்த நிலையில எவ்வாறு தன்னை வந்து தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறான், வாய்ப்பை எவ்வாறு அவன் உபயோகப்படுத்துறான்றதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பகவானுடைய அருள் என்றைக்குமே உண்டு அப்படிங்கிறத வந்து விளக்குறது தான். ஸோ இங்க டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாம் இல்லாம இவங்க இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, எல்லாமே இறைவனுடைய, அதாவது இறைவனுக்கு அவர்கள் ஆற்றக்கூடிய தொண்டு, அவங்களுடைய பக்தி. இத பத்தி அவங்களுக்கு வந்து இந்த ஒரு பார்ட் வந்து வேதவியாசர் வந்து மிஸ் பண்ணிடுறாரு. அதனாலதான் அவருக்கு வந்து டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஓகே, மேலும் அப்படியே நம்ம இதை கண்டினியூ பண்ணும்போது அவரே அந்த சரஸ்வதி நதிக்கரை ஓரத்துல உட்காந்து யோசிக்கிறாரு இல்லையா. அதுக்கப்புறம் நாரத மகரிஷியும் அப்பதான் அந்த இடத்துக்கு வந்து சேர்றார். அவருக்கும் வந்து புரியறது, நாம பகவானை பற்றி நாம அவருடைய பாகவத தர்மத்தை பத்தி நாம எதுவுமே எழுதல. அதனால்தான் நமக்கு வந்து அவர் அந்த தியானத்துல வந்து அமர்ந்து யோசிக்கும் பொழுது அவருடைய மனசுல இருந்து தோன்றது அப்படின்னா இறைவன் அவருக்கு உணர்த்துகிறார் என்று அர்த்தம். நீ என்னை பத்தி எதுவும் எழுதல அப்படின்னா, என்னுடைய செயல்கள், என்னுடைய லீலைகள், என்னுடைய பக்தர்களுடைய பற்றி எதுவுமே நீ எழுதல, அதனாலதான் உனக்கு திருப்தி இல்லை அப்படிங்கிறது வந்து பகவானே அவருக்கு உணர்த்துறார். திஸ் ஆர் ஆல் த ஸ்வீட் பார்ட் இல்லையா. இப்ப எப்பவுமே நம்ம பக்தி, அடுத்து ஒருத்தருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள், இதையெல்லாம் நம்ம அனுபவங்கள் எல்லாம் கேட்கும் பொழுது அடுத்தவங்களுக்கு அது வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட் மாதிரி இருக்கும் இல்லையா. அவங்களுக்கு அது ஊக்குவிக்கும், அவர்களும் பக்தியில வந்து மேன்மையா போகணும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த பிக்சர்லயும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா முதல்ல இந்த பிரச்சேதாக்கள், அதாவது பிராச்சீன பரிவினுடைய பிள்ளைகள், 9 பிள்ளைகள், நவ யோகேந்திராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சிவபெருமான், நம்ம இப்ப படிப்போம் 24th சாப்டர்ல இருந்து அவங்களது தான் வரும். ஆக்சுவலி பிராச்சீன பரித்தினுடைய பிள்ளைகளை பற்றி தான் நம்ம படிப்போம். ஸோ டிஸ்கஷன் பிட்வீன் மகாராஜா நிமி அண்ட் நவ யோகேந்திராஸ், இது வந்து 11th கேண்டோல வருது. அப்ப நாம அதை பத்தி என்ன டிஸ்கஷன்ன்றது பார்க்கலாம். ஆனா அவங்க நாரத மகர்ஷி கிட்ட இருந்து தே காட் த, அதாவது அவங்க வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு எப்படி பண்ணணும்ன்றது எல்லாமே வழிநடத்துதல் வந்து நாரத மகர்ஷி வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவங்க தே டிட் வண்டர்ஃபுல், அதாவது ஞானிகள் இல்லையா, அந்த இதுல இருந்து அவர்கள் தபஸ் இருக்காங்க. ஸோ மேலும் அவர்கள் வந்து பூர்ணத்துவம் பெறுறாங்க பக்தியில வந்து. சிவபெருமானம் தோன்றி அவர் வந்து ருத்ரகீதம், அதுவும் அந்த பாடல்கள் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். நம்ம இப்ப இந்த 4th கேண்டோலயே படிப்போம் நம்ம. ஸோ நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா இங்க இந்த பிக்சர் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. பிரகலாத் மகாராஜா வந்து பிரேக் அவுட் டைம்ல வந்து அங்க இருக்கக்கூடிய அவனுடைய, அதாவது அந்த சேம் அந்த அவங்களுடைய கிங்டம்ல இருக்கக்கூடிய அந்த குருகுலத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பாகவத தர்மத்தை பத்தி எடுத்துரைக்கிறது இல்லையா, பக்தி பண்றதுக்கான இதெல்லாமே எடுத்துரைக்கிறது. ஸோ அதாவது அண்டா பிரச்சண்டா இல்லையா, அவங்க 2 பேர் தான் வந்து சுக்கராச்சாரியாருடைய பிள்ளைகள். அவங்க தான் அந்த குருகுலத்தை வந்து நடத்துறதே. ஸோ அவங்க எதுவுமே சொல்லி கொடுக்கறது இல்லை. ஸோ பிரகலாத் மகாராஜா போகும்போது நீ என்ன குருகுலத்துல கத்துனாக்கா ஹரி பத்தி பேச ஆரம்பிப்பார். ஸோ இது என்ன, நீங்கெல்லாம் என்ன சொல்லி கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஐயோ நான் எதுவுமே சொல்லி கொடுக்கவே இல்லையே, ஹரியை பத்தி நான் எதுவுமே சொல்லி கொடுக்கவே இல்லையே. ஸோ அப்படிங்கறது எல்லாமே சொல்லுவாங்க. தட் வில் வெரி நைஸ் திங். 7th கேண்டோல நம்ம படிப்போம். ரொம்ப அழகான சம்பாஷணை இருக்குதுல. அடுத்து இது வந்து சித்திரகேது மன்னர். இங்க நாரத மகரிஷி ஒருவர். ஸோ அந்த ஆத்மாவை வந்து, இந்த சித்திரகேது மன்னருடைய கதை உங்களுக்கு தெரியும். அவருடைய மகன் மரணித்த பிறகு அதாவது அர்ஷசோகா, அவர் வந்து சோகத்துல வந்து ஆழ்ந்துடுவார். ஸோ அப்போ என்னுடைய பிள்ளை எனக்கு வேண்டும் அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த ஆத்மாவை அழைச்சி வந்து கேட்பாங்க. அப்போ அந்த ஆத்மா கேட்கும், அதாவது நீங்க எந்த
அதாவது எந்த ஜென்மத்துல அப்பா நீங்க அப்படிங்கிற மாதிரிதான் அந்த குழந்தை கேட்கும். அப்படின்னா அவர் எத்தனையோ ஜென்மங்கள்ல எந்த தந்தை அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து அந்த ஆன்மா கேட்கும். ஸோ அதன் பிறகு வந்து நாரத மகரிஷினுடைய அறிவுறுத்தல்ல வந்து சித்திரகேது மன்னர் வந்து பக்தி தொண்டுல வந்து ஈடுபடுவார். ஹில் பிகம் அ டிவோட்டி ஆக்சுவலி. ஸோ அப்படி அந்த டிவோட்டியா இருந்துதான் வந்து அந்த வான்வெளியா போகக்கூடிய அந்த விமானத்துல போகும் பொழுது ஐ திங்க் ஹி வாஸ் நாட், அவர் வந்து பார்வதி தாயாரை பார்த்து நகைக்கல, பட் ஹி வாஸ் ஆக்சுவலி திங்கிங் அபவுட் யாரை பத்தி, சிவபெருமானுடைய மேன்மையான அந்த ரினவுன்சியேஷன் ப்ராசஸை பத்தி நினைச்சிட்டு இருக்கார். இவந்தோ அதாவது துறவரத்துல வந்து சிவபெருமான் மேன்மையான நிலையில இருக்கக்கூடியவர். அப்படி இருந்தும் கூட தன்னுடைய மனைவியை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய மடி மேல வந்து சாஞ்சி உட்காரக்கூடிய அந்த இது கொடுத்திருந்தார். தட் மீன்ஸ் இஸ் இந்த பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்தே அவர் வந்து உயர்ந்த நிலையில இருந்திருக்கார். அவருடைய மேன்மையான நிலையை கண்டு அவர் வந்து புன்னகை பூத்தார். ஆனா பார்வதி தாயார் அதை வந்து தவறாக எண்ணிக்கொண்டு நம்மளை பார்த்து நாம் இப்படி உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துதான் வந்து நகைத்து விட்டாருன்னு நினைச்சு அவருக்கு சாபம் கொடுத்துருவாங்க. ஸோ அவர் தான் வந்து விருக்ஷாசுரனாக அந்த சாபத்தையும் அவர் ஏத்துக்குவார். ஏன்னா அவர் எதுவும் தவறு பண்ணல, ஆனாலும் அதை ஏத்துக்குவார். ஆனா ஒன்று மட்டும் கேட்பார், என்றைக்குமே பகவானை மறக்காம இருக்கணும்ன்ற அந்த இது. ஸோ அப்படி இந்த சித்திரகேது மன்னருடைய மேன்மையான குவாலிட்டிஸ் நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து ரிஷபதேவர், 100 பிள்ளைகள் அவருக்கு. பரத மகாராஜாவுடைய தலைமையில வந்து அவர் தான் முதல் மகன். அதுக்கப்புறம் வந்து மிச்சம் பேர் எல்லாருமே உட்காந்து அவங்களுக்கு வந்து போதனை. ஓகே, ஸோ ஹி வில் கிவ் ஆல் த ஸ்பிரிச்சுவல் டிவோஷனல் சர்வீஸ் பத்தி எல்லாமே ரொம்ப அழகா வந்து எடுத்துரைப்பார். அந்த பிக்சர் அது. ஸோ இங்க இருக்கக்கூடிய பிக்சர் யாருன்னா உங்களால கண்டுபிடிக்க முடியறதா? யாராவது கண்டுபிடிக்க முடியுமா இங்க இருக்கக்கூடிய பிக்சரை வச்சு இது என்ன சுச்சுவேஷன்? முடியலையா? யமதர்மர் வந்து அவங்க சபையில யமதூதர்களுக்கு சொல்றாங்க, விஷ்ணு பக்தூதர்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கரெக்ட். ஆக்சுவலி இது வந்து அஜாமிலன் ஸ்டோரி இருக்குது. யமதூதர்கள் வந்து போய் பேசுவாங்க, எப்படி வந்து விஷ்ணு தூதர்கள் வந்து எண்ணங்களை வந்து தடுத்து நிறுத்தலாம். இன்னைக்கு அதுதான் எடுத்த நான் கிளாஸ். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 32 and 33 ஸ்லோகம் ஆக்சுவலி. ஸோ அவங்க கொஷின் கேட்பாங்க, இவங்க யாரு, இவங்க வந்து தேவர்களா, இல்ல வந்து உபதேவர்களா, இல்ல வந்து த பெஸ்ட் ஆஃப் பர்ஃபெக்ட், அழகான வார்த்தை, பீங் எ டிவோட்டியா அப்படின்னா பாருங்க, அதுக்கு எவ்வளவு பெரிய அடைமொழி, பெஸ்ட் ஆஃப் த பர்ஃபெக்ட் இல்லையா? பெஸ்ட் இருக்கிறதுலே உத்தமம், அதாவது பக்குவம் அடைந்ததுலே உத்தமம் யாருன்னாக்கா ஒரு பக்தன் தான் அப்படின்ற ஒரு கொஸ்டின் யாரு இந்த யமதூதர்கள் கேட்பாங்க. ஏன்னா இவங்க வந்து யமராஜனுடைய ஜூரிடிக்ஷன்ல வந்து எப்படி அவங்க டிஸ்டர்ப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். ஸோ யமராஜனுடைய ஜூரிடிக்ஷன் எங்கெல்லாம் பாவம் செய்யறாங்களோ அதெல்லாம் யமராஜனுடைய ஜூரிடிக்ஷன் தான். ஸோ எந்த ஜீவனுமே தவறு இழைத்தால் அவர்கள் வந்து யமராஜனுடைய ஜூரிடிக்ஷன் கீழே தான் வந்து விழுவாங்க, until they realize they have done the mistake. ஓகே, அப்படி பார்க்கும்போது அஜாமிலன் வந்து அவனுடைய வாழ்க்கையெல்லாம் நிறைய தவறுகள் தான் பண்ணியிருக்கான் இல்லையா? தன்னுடைய அழகான கற்புள்ள ஒரு மனைவியை வந்து துரத்தியாச்சு, அப்பா அம்மாவையும் துரத்தியாச்சு, அவன் பண்ணிட்டு இருந்த ஆஸ்டாரிட்டிஸையும் விட்டுட்டான். அதுக்கப்புறம் அந்த விபச்சாரியோட வாழ்ந்து 10 பிள்ளைகளை பெற்றான் இல்லையா? அவனும் வந்து தன்னுடைய வாழ்க்கை ஜீவனத்தை வந்து கொள்ளை இதெல்லாம் புரிஞ்சுதான் தன்னுடைய வாழ்க்கையே எடுத்துட்டு போனான். இத்தனை நம்பர் சொன்னுங்க மாதாஜி, இப்ப நம்பர் சொன்னீங்களே ஃபர்ஸ்ட் கேண்டோல, எது இந்த யமதூதர்கள் பத்தி சொன்னீங்கல்ல மாதாஜி, அஜாமிலன் 6th கேண்டோ. அது ஃபர்ஸ்ட் கேண்டோல 6th கேண்டோல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 22nd ஸ்லோகத்துல இருந்து போகுது. நீங்க அப்படி படிக்கணும்னாக்கா நீங்க செகண்ட் சான்ஸ்னு ஒரு புக் இருக்கு. ஓகே, அதுவும் வந்து இந்த வெப்சைட்லயே இருக்கு, நம்ம வேதா பேஸ்லயே இருக்கு. அதை உட்காந்து படிச்சிங்க, கதை மாதிரி நல்லா இருக்கும். ஓகே, செகண்ட் சான்ஸ், இரண்டாவது வாய்ப்பு. ஸோ அஜாமிலனுக்கு கிடைச்சது, அஜாமிலனுக்கு கிடைச்சது இரண்டாவது வாய்ப்பு இல்லையா? ஏன்னா இந்த ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஆன்மாவை வந்து அவங்க பிச்சு எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து தடுத்து நிறுத்துறது யாரு? விஷ்ணு தூதர்கள் இல்லையா? அதனால அவன் வந்து அங்க நடக்கக்கூடிய சம்பாஷணை அவனுக்கு நல்லாவே சூக்ஷ்ம நிலையில இருந்து அவனால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அவனுடைய வெளிப்புற தோற்றத்துல வந்து அவன் வந்து ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேட்டட்ல இருப்பான். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ யூ வில் நாட் டை அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா பிரிய பரமஹம்சானா அச்சுத்த பிரியா, அதாவது அந்த பாகவதம் தர்மம் தான் வந்து இஸ் டியர் டு த பியூர் டிவோட்டிஸ் as well as to the Lord.
பக்தர்களுடைய பற்றி கேட்பதற்கு பகவானுக்கு ஆனந்தம், பகவானுடைய பற்றி கேட்பதற்கு பக்தர்களுக்கு ஆனந்தம் இல்லையா இது. அந்த மாதிரி நம்ம சின்ன நல்லது பண்ணியிருந்தா கூட பகவான் எந்த இடத்துலயுமே விட்டு வைக்கிறது இல்லை நமக்கு. ஆனா நம்ம அந்த சின்னதா செய்யறது கூட நம்ம முயற்சி பண்றதே கிடையாது. அதுதான் we are full into the material platform தான். ஸோ இதனுடைய இப்போ வியாசதேவருடைய டிசாட்டிஸ்பாக்சன், அவருடைய மன அதிருப்திக்கு அதனுடைய விளைவு என்னவானது? நமக்கு என்ன வந்தது? வியாசதேவருடைய மன அதிருப்தியிலிருந்து அவர் என்ன செய்தார்? அதுக்கப்புறம் இந்த இது நம்ம இந்த புராணம் பாகவதம் வந்தது இல்லையா? ஒப்பற்ற அதே மாதிரி அர்ஜுனனுடைய மன அதிருப்தினால பகவத்கீதை கீதை இல்லையா? கீதை பேசப்பட்டது. இங்கே கபில தேவரும் கபிலரும் இது தேவஹூதி இல்லையா? சோ தேவஹூதி அவங்களுக்கும் ஏன்னா ஒரு புறம் கர்த முனிவரும் கிளம்பிட்டாரு. இப்ப மகனும் கிளம்ப போறாரு. சோ இனிமே நான் தனிமையிலே நான் இருந்து எப்படி என்னுடைய காலத்தை கழிப்பேன் அப்படிங்கிற ஒரு ஆங்ஸைட்டி எல்லாமே வரும் அவங்களுக்கு. ஸோ அப்போ சாங்கிய பிலாசபி இல்லையா, இந்த உடல் ஆன்மா இதை பத்தி எல்லாமே அழகா எடுத்துரைச்சு அதுக்கப்புறம் பக்தி தொண்டு தான் ஒருத்தருடைய வாழ்க்கையை நிறைவு கொடுக்கும்னு சொல்லிட்டு அந்த அறிவுறுத்தல் எல்லாமே எடுத்துரைச்சு அதுக்கப்புறம் கபில தேவர் வீட்டை விட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் தேவஹூதி கடைசி வரைக்குமே இறைவனுக்கு திருத்தொண்டாற்றி அவங்களும் பகவான் இடத்துல போய் சேர்றாங்க. ஸோ ஒருத்தருடைய அதாவது டிசாட்டிஸ்பாக்சன்ல இருந்து ஒரு நல்லது ஒரு விளையணும்னா திஸ் ஆர் ஆல் த அவுட்கம்ஸ் அப்படிங்கறது இந்த ஸ்லோகத்துல அழகா எடுத்துரைக்கப்படுகிறது. யுதிஷ்ட மகாராஜாவுடைய டிஸ்பாண்டன்சி என்ன ஆச்சு? எதனால அவர் டிஸ்பாண்டன்சியா வந்தது அவருக்கு? ஏன் அவர் மன வருத்தப்பட்டார்? இங்க யார் படுத்திருக்கிறது? படுத்திருக்கார். சோ அப்போ அங்க ஏன் யுதிஷ்ட மகாராஜ் மன வருத்தத்தோட இருக்கார்? வை ஆக்சுவலி எல்லாரையும் சாகடிச்சிட்டு நம்மளுக்கு இந்த ராஜ்யம் வேணுமான்னு சொல்லிட்டு, என்னாலதானே இத்தனை பேர் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு அவர் மன வருத்தப்படுவாரு. அவருக்கு ஞானத்தை கொடுக்கணுன்றதுக்கோசம் தன்னோட பக்தனான பீஷ்மாவை புகழ்றதுக்கோசமும் கிருஷ்ணர் இங்க வர சொல்லுவாரு. அவர் எல்லா விதமான ராஜ தர்மம் எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாரு மாதாஜி. சோசியல் பொலிட்டிக்கல் அரச உடையிலோட வரணும் அப்படின்னு சொல்லுவார் மாதாஜி. அவர் வருத்தத்தோட இருப்பாரு. ஆக்சுவலி என்னன்னாக்கா பீஷ்ம பிதாமக 8வது சாப்டர்ல நீங்க ஆல்ரெடி நீங்க படிச்சிருப்பீங்க. பீஷ்மர் பாண்டவர்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டா இருந்திருக்கார். ஓகே, மாரல் சப்போர்ட் எல்லாமே அவங்களுக்கு தான். ஏன்னா அவங்க தர்மம் அறிந்தவர்கள். ஆனா எப்பவுமே துரியோதனுடைய கூட்டத்தால அவங்களுக்கு எப்பவுமே சங்கடங்கள் மட்டும்தான் இருந்திருக்கு இல்லையா? பீமனுக்கு உணவுல நஞ்சு கருத்து கொடுத்தது இல்லையா? அதுக்கப்புறம் அரக்கு மாளிகையில இல்லையா இல்லையா? அதுக்கப்புறம் திரௌபதியினுடைய துயில் உரிதல், இது எல்லாமே இத்தனை அவமானங்களையுமே அவர் அவங்களுக்கு இத்தனை அவமானங்களையும் அவங்க தாங்கி வந்தாங்க இல்லையா? சோ அது எல்லாத்தையுமே அவங்க பார்க்கும் பொழுது இவர்கள் ஒரு நல்ல ராயல் ஃபேமிலியா, ராயல் லுக்கா, அதுக்கப்புறம் யுதிஷ்டன் அரியணை ஏறணும்ன்றது அவருடைய ஆசை எல்லாமே இருந்தது. ஸோ மகாபாரத போர் முடிஞ்ச பிறகு எத்தனையோ கோடி கோடியான ஜனங்களுடைய அதாவது மரணம் யுதிஷ்ட மகாராஜாக்கு எத்தனை ஜென்மத்தை நான் எடுத்து இந்த பாவத்தை தீர்க்க முடியும் அப்படிங்கிற இத்தனை பேரை அழிச்சு நான் இந்த இடத்த நான் அரசு ஆளணுமா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு கிருஷ்ணர் சமாதானப்படுத்தினுமே அவர் அதை கேட்கறதுக்கு ஆன மனசை கொண்டு வரவே இல்லை. அப்புறம் ஸோ அவரு கிருஷ்ணர் இதெல்லாமே கிருஷ்ணருடைய ஏற்பாடு தான். ஸோ அவர் கிருஷ்ணர் பிளான் பண்றார். ஸோ எந்த மாதிரியான ஒரு நிலையில பீஷ்மர் முன்னாடி இவங்க போய் நின்னா அவர் ஆனந்தம் பெறுவார் இல்லையா? யார் எடுத்துரைத்தால் யுதிஷ்டர் சமாதானம் அடைவார் இப்படிங்கிறது எல்லாமே அவருடைய கணக்குப்படி பார்க்கும் பொழுது ஸோ இவங்க எல்லாருமே ஒரு ராயல் ட்ரெஸ்ல போயிட்டு அவங்க நிற்கும் பொழுது பீஷ்மருடைய கண்கள் அப்படியே தண்ணி தார தாரையா வருது. அவங்கள அந்த இதுலயே வலியும் வேதனையிலேயே அவங்கள அழைக்கிறார் ஆக்சுவலி. ஸோ இஸ் ரிசீவிங் இல்லையா? அந்த சுச்சுவேஷன்லயுமே அவங்கள வந்திருக்கக்கூடிய எல்லாரையுமே அவர் ரிசீவ் பண்றார். தட்ஸ் ஹவ் எப்படி நம்ம ரிசீவ் பண்றதுன்றதுக்கான ஒரு இது. வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளியை நாம இன் பர்சனா நம்ம எப்பயுமே ரிசீவ் பண்ணணும் இல்லையா? நம்ம யாரோ ஒருத்தர் வராங்கன்னா சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏனாதானமா போகக்கூடாது. இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடியவங்க தான் இருக்கிற உண்மை இல்லையா? அடுத்து வந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி கொடுத்து உபச்சாரம் பண்ணணும் இல்லையா? நம்ம வீட்டுல இருக்கிறத கொடுத்து அவங்கள விரோதியா இருந்தாலும் நம்ம அவங்கள we should not see that.
ஸோ எப்படி நம்ம ரிசீவ் பண்றது கெஸ்ட் அப்படிங்கிறது, ஒரு அதிதி எப்படி ரிசீவ் பண்றது. ஸோ இந்த நிலையிலுமே கூட வந்து இவரால் இன்பர்சனாக ரிசீவ் பண்ண முடியாது இல்லையா. அண்ட் மோர் ஓவர் அவரோட வீட்லேயும் இல்லை, இஸ் இந்த பப்ளிக் பிளேஸ். ஸோ அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அவரை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காங்க. இந்த உடலை விட்டு அவர் வந்து போக போறாருன்றத வந்து தெரியும். அதனால அந்த பார்க்கறதுக்காக, ஏன்னா பீங்க ஒன் ஆஃப் த 12 மகாஜனாஸ், அஷ்டவசுக்கள் அவர் ஒருத்தர் இல்லையா, அப்படிங்கிறது எல்லாமே இஸ் ஒரு மகாஜன். ஸோ அவர் வாழ்க்கையில எல்லாத்தையும் உசிதமான தர்மத்தை கடைபிடிச்சு எல்லாமே செய்திருக்கார், பீங் எ கிரேட் வாரியர். ஸோ அவருடைய உயர்வான குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்படுறதுனால நிறைய முனிவர்கள் எல்லாருமே அங்க வந்து சேர்றாங்க. அங்கே அவர் முன்னாடி நின்னு இருக்கிறது யாருன்னா நம்ம, அதாவது கிருஷ்ண பரமாத்மா தான். அவர் முன்னாடி இருந்தே அவர் வந்து அவருடைய பிராணனை வந்து போகும். ஆக்சுவலி he will get immersed, observed in that actually இல்லையா. பகவானுடைய பக்தியில வந்து அவர் எண்ணி அதுலயே வந்து அவர் வந்து அந்த உடலை விட்டு நீப்பார். ஸோ இங்கே யுதிஷ்ட மகாராஜ் வந்து வருத்தத்தை வந்து அவருக்கு நல்லாவே தெரிய வரும். அவர் எதனால் இப்படி வருத்தமா இருக்கார் அப்படிங்கறது வந்து, ஏன்னா இந்த பிளட் டெயிண்டட் இல்லையா. இப்போ வந்து இவ்வளவு பேருடைய ரத்தத்தை வந்து நம்ம வந்து அந்த பூமியே வந்து சிகப்பாயிடுத்தோம். இன்னைக்கு கூட குருஷேத்திர மண் வந்து சிகப்பா தான் இருக்கும்னு சொல்றாங்க. நான் போனது கிடையாது, நீங்க யாராவது போயிருந்தா கண்டிப்பா நீங்க விளக்கலாம். சோ அப்படி இந்த மண்ணே வந்து மண்ணும் சிகப்பாதான் இருக்கு. அதுல தண்ணி ஓடுது பாருங்களா, பக்கத்துல ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆத்து தண்ணியும் அந்த ஆத்துக்குள்ள இருக்கிறப்ப பார்த்தா சிகப்பா இருக்கு. நம்ம கையில எடுத்தோம்னா அது தண்ணியாட்டம் அந்த மண்ணுனால இருக்கலாம் மோஸ்ட்லி. அதான் இருக்கலாம். பட் கையில எடுத்தோம்னா அது இல்ல. மீன் எல்லாம் பெருசு பெருசா இருக்கு. நாங்கெல்லாம் போயிட்டு வந்தோம் மாதாஜி. கிரேட். ஸோ அதாவது அந்த அப்பா எந்த அளவுக்கு ரத்தம் ஆறு ஓடி இருந்தா அந்த மண்ணு வந்து சிகப்பா இருக்கும் இல்லையா, சமந்தக வஞ்சகம் கிட்ட. அப்படி இந்த குருஷேத்திர போர் வந்து அவருக்கு மன வருத்தை. ஆஃப்டர் ஹி பிகேம் கிங் ஆல்சோ, அதாவது யுதிஷ்ட மகாராஜ் வந்து அரசராக ஆன பிறகு கூட வந்து ஹி வாஸ் மென்டலி அவர் வந்து ரெனவுன்ஸ்டா இருந்துட்டார். அவர் வந்து அந்த மகாராஜா என்னக்கூடிய அந்த இதுல வந்து அவர் வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை அவருக்கு. ஏன்னா இத்தனை மக்களுடைய இழப்பு வந்து அவருக்கு வந்து அவர் அதை வந்து ஏத்துக்கக்கூடிய மனசு அவருக்கு இல்லை. ஆனா he got, அதாவது as per the will of the Lord, எதுவுமே நீ செய்யறன்னு நினைக்காத இல்லையா. ஸோ நீ வந்து உன்னுடைய கடமையை மட்டும் நீ செய், அவ்வளவுதான். அப்படிங்கிறதுலாம் நிறைய கருத்துக்கள், எப்படி அரசாளனும் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே வந்து அவருக்கு எடுத்துரைச்சு அதுக்கப்புறம் பீஷ்ம பிதாமகா வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கிறார். ஸோ யுதிஷ்டா ஆல்சோ டிட் கெட் அட்டாச்ட் டு திஸ் த்ரோன். அவர் வந்து ஒரு நிமித்த மாத்திரம் இருந்து இறை தொண்டு ஆற்றுவதை போல வந்து இந்த பிரபஞ்சத்தையே ஆண்டார் அவர் வந்து. ஸோ தட் இஸ் த லெசன்ஸ் லேர்ன்ட் ஆக்சுவலி. ஓகே, பிராமன் அண்ட் கிருஷ்ணா இந்த ரெண்டு பேருடைய அறிவுறுத்தல் பிரகாரம் தான் அவர் வந்து செயல்பட்டார் அப்படின்றது வந்து அதனால்தான் அவருக்கு அஜாத சத்ரு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் யாரையுமே விரோதியா என்றதே கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு மனசு. ஸோ இப்போ பீஷ்ம பிதாமகா பேசின பிறகு அவருக்கு அந்த மனசு வந்து அவர் வந்து சமாதானம் அடைகிறார். திஸ் இஸ் நாட் நீ வந்து யூ ஆர் பீன், அதாவது பாண்டவர்கள் நீங்க எல்லாருமே வந்து யூ டிட் டூ எனி மிஸ்டேக்ஸ். அதாவது அவங்க நிறைய சங்கடத்தை அனுபவிச்சாங்கனாக்கா அது பகவானுடைய ஏற்பாடு. ஸோ யூ வில் ஆல்வேஸ், சில பேருக்கு மட்டுமே பகவான் வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே அமைய கொடுக்கும் இல்லையா. இந்த இடத்துல கூட லார்ட் புட்ஸ் இஸ் ஓன் டிவோட்டீஸ் இன்டு பிவில்டர்மெண்ட். ஏன்னா அந்த ஒரு சூழல்னால ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ மகாபாரத போரே அவர் நடத்தி தான் ஆகணும். இட்ஸ் ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் த வார் வேஜ் இல்லையா. ஏன்னா பூபிமாரத்தை குறைக்கணும்னு பூத்தாயி ஆல்ரெடி வந்து அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க. பிரம்மா சிவன் எல்லாருமே இப்ப பார்க்கடல் கரையோரம் நின்று வேண்டன பிறகு எஸ் கரெக்டான டயத்துல நான் வருவேன், இந்த பூபாரத்தை கண்டிப்பா குறைக்கிறேன்ற அந்த வாக்குறுதி கொடுத்தது. ஸோ அதுக்காக தான் அந்த போரையே நிகழ்த்தினார். ஆக்சுவலி பூமியினுடைய பாரமும் வந்து குறைக்கப்பட்டது. ஸோ வெல்ஃபேர் ஆஃப் த பீப்புள் இன் ஜெனரல், அதுக்காக தான் இந்த செயலை பகவானும் வந்து எல்லா மக்களுக்கும் நன்மைக்காக தான் இது செயல்படுத்துறார். ஸோ ஏன்னா அதர்மம் தழை தூங்கும் பொழுது தர்மத்தை நிலைநிறுத்தணும், இது எல்லாமே வந்து அவருடைய கடமையாகும் பட்சத்துல அவ்வாறு அவர் செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயம். ஸோ இறைவனுடைய கட்டளை எதுவோ, இறைவனுடைய ஆணை எதுவோ அதற்கு தகுந்த மாதிரி பாண்டவர்கள் எல்லாருமே வந்து செயல்பட்டார்கள். ஸோ அவங்களுக்கு இன்னும் முன்ஜென்ம கர்ம விளைவுகள் எல்லாம் எதுவுமே கிடையாது. தேர் ஆல் கிரியேட்டட் இல்லையா, அதாவது தேவர்களுடைய பிள்ளைகளாக வந்து அவதரித்தவர்கள். அதனால அவங்களுக்கு முன்ஜென்ம கர்மங்கள் எல்லாம் எதுவும் கிடையாது. ஆனா அந்த ஒரு சூழ்நிலை வந்து இறைவனால் அவங்களுக்கு வந்து வழங்கப்பட்டது. அதனால் நீ வந்து இந்த அழிவுக்கு நீ காரணம் என்று எண்ணாதே, இந்த பதவிக்காக தான் நீ இந்த
நிலை வந்து ஏற்படுத்தப்பட்டது என்று நீ எண்ணாதே, இது ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட். ஓகே, அப்படின்றது வந்து நீ இப்ப அர்ஜுனனுக்கு கூட அதே தான் சொல்வார். நீ வந்து கர்ம சந்நியாசம் வாங்கிட்டு போய் உக்காந்தாலும் இந்த போர் என்பது நிகழ்ந்துதான் தீரும், அழிவு என்பது ஏற்படுத்ததான் செய்யும், எல்லாருமே அழிவார்கள் அப்படின்றது எல்லாமே வந்து நீயும் வந்து யூ வில் பி ஃபோர்ஸ்டு. ஏன்னா இவர் கர்ம சன்னியாசியை போய் உக்காந்துட்டா மட்டும் காட்டுல அவரால் ஒரு நிலைப்படுத்த முடியுமா? போர் முனையில அண்ணனுக்கு என்ன ஆச்சு, தம்பிக்கு என்ன ஆச்சு, மனசு அலைப்பாயும். இப்ப மாதாஜி சொன்னாங்க இல்லையா, சாண்டிங் பண்ணும்போது எக்ஸ்டர்னல் டிஸ்டர்பன்ஸ், ஆதி ஆதி பௌத்திகம், நம்ம ஆத்தியாத்மிகம் டிஸ்டர்பன்ஸ் இல்லையா, அந்த டிஸ்டர்பன்ஸ் நம்ம மனசு எங்கெங்கயோ ஓடும் இல்லையா, அப்படி அந்த மாதிரி ஒரு நிலை. ஸோ அவரும் வந்து சன்னியாசத்தை பண்ண முடியாது முழுசா. அண்ட் யூல் பி ஃபோர்ஸ் டு பிகம் எ சோல்ஜர் ஒன்லி இல்லையா, நீ ஒரு போர் வீரனாக செயல்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவாய். ஸோ உன்னுடைய இயற்கையால நீ செயல்பட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து கண்டிப்பா வரும். அதனால வந்து நீ வந்து கர்ம சன்னியாசி ஆகிறத வந்து நீ என்றைக்குமே வந்து ஏற்றுக்கொள்ளாதே, நீ கர்மயோகியாக ஆகு அட்லீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து ஐ திங்க் தேர்ட் சாப்டர்ல 5th சாப்டர்ல வரும். 4th and 5th சாப்டர்லாம் ரொம்ப அழகா வந்து வர்ணனைகள். ஸோ 5th எக்ஸாக்ட்லி 5th சாப்டர்ல உங்களுக்கு இது வரும். கிருஷ்ண உணர்வு கொண்டு செயல்படு. 3rd and 5th will be more related. 3rdல என்ன வருதோ அதனுடைய என்ஹான்ஸ்டு வித் கிருஷ்ண கான்சியஸ் வெர்ஷன் தான் 5th சாப்டர்ல வந்து பகவான் வந்து பேசுவார் பகவத்கீதையில. ஸோ அப்படி நம்ம எதையுமே நாம செய்யறோம், இது ஒன்லி ஃபியூ டிவோட்டிஸ்க்கு தான் இதுவான்னாக்கா, அந்தந்த நிலையில இருக்கிறவங்களும் அவங்களுடைய லெவலுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பா நமக்கும் வந்து அந்த ஆங்ஸைட்டி கண்டிப்பா உண்டு இல்லையா. அந்த ஆங்ஸைட்டி நம்ம எந்த அளவுக்கு நம்பி போறோமோ அப்ப ஆங்ஸைட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமா இல்ல வந்து பகவானுக்கு மேல இருக்கக்கூடியது நம்பிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமான்ற டெஸ்டிங் நமக்கு கண்டிப்பா நடக்கும். ஆனா அந்த டெஸ்டிங் நமக்கு நடக்குதுன்னு தெரியாத அந்த நிலையில இருப்போம். நம்ம பயத்தினால நாம் என்ன பண்ணுவோம், ஒண்ணு வந்து நம்ம விட்டுருவோம், இல்ல பகவான் இருக்காருன்ற தைரியத்துல வந்து கடந்தும் செல்வோம். ஸோ இது சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்குமே நிகழக்கூடிய ஒன்றுதான். ஆனா தூய பக்தர்களுக்கு பெரிய அளவுக்கு வந்து பயம். எக்ஸாம்பிள் நம்ம ஸ்ரீல பிரபுபாதரையே எடுத்துக்கலாம் இல்லையா. அவருடைய குடும்பம், அவருடைய பிஸ்னஸ், இதுக்கு வந்து அவர் நிறைய வாட்டி அவர் வந்து அதை வந்து 2-3 வாட்டி ஐ திங்க் 2 or 3 times இந்த நம்ம இந்த லீலாமிரதத்துல படிக்கும்பொழுது 3 வாட்டி தான் நினைக்கிறேன் he re-established his business. ஆனா அது வந்து எல்லாமே தோல்விதான் ஆச்சு அவருக்கு இல்லையா, குடும்பத்துல சப்போர்ட் எதுவுமே வரல. ஸோ எவ்ரிதிங், அதாவது ஹரி என்ற நாமம் என்னதுனாக்கா நமக்கு இருக்கக்கூடிய பௌதீகத்துல இருந்து நம்மள எல்லாத்தையுமே வந்து துண்டிக்கக்கூடிய அந்த தன்மை வந்து ஏற்படுத்தக்கூடியவர் தான் ஹரி இல்லையா. ஃப்ரம் ஆல் த மெட்டீரியல் இதுல இருந்து நம்ம வந்து வில் பி கெட்டிங் ரினவுன்ஸ்ட் ஆக்சுவலி. அந்த ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை வந்து நம்ம வந்து தள்ளப்படுவோம். ஸோ அது மாதிரி தான் அவருடைய குடும்பமும் சப்போர்ட் இல்லாம இருந்தது இல்லையா பிரபுபாதருக்கு. அடுத்து அவருடைய பிஸ்னஸும் வந்து கை கொடுக்கல. கடைசியில வந்து இறைவனுடையதுதான் மேன்மை அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலைக்கு வந்து அவர் வந்து தள்ளப்பட்டார். ஸோ டில் லாஸ்ட் மொமெண்ட் ஹி ட்ரை டு கீப் த ஃபேமிலி இன் ஏ குட் வே, நல்ல ப்ரோக்ரஸிவா எடுத்துட்டு போகணும். ஆனா போத் மெட்டீரியல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் வந்து பேரலா ரெண்டுமே ப்ரோக்ரஸா போக முடியாது. ஓகே, தட் வில் நாட் பி பாசிபிள். ஹவு மச் யூ ஹவ் சரண்டர் தட் மச் மெட்டீரியல் ஆப்புலன்ஸ் ஆல்சோ நம்மளால வந்து அதுலேயும் நம்மளால பங்கேற்க முடியாது. இறைவன் நமக்கு என்ன கொடுக்கணுமோ அது கண்டிப்பா கொடுப்பார். ஆனா இதன் மீதும் நம்ம வந்து அதாவது 2 படகுல 2 காலை வச்சுட்டு நம்ம பிரயாணிக்கவே முடியாது, ஒண்ணுத்துலதான் நம்ம பிரயாணிக்க முடியும் இல்லையா. ஸோ இது என்ன கிடைக்கிறதோ அதை திருப்தி கொள்ளணும், அதுல வந்து நாம வந்து ஆன்மீகத்துல முன்னேறணும்ன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டப் வந்து நம்ம கண்டிப்பா வளர்த்துக்கணும். அதுதான் நமக்கு வந்து பக்தியில வந்து முன்னுக்கு போக முடியும். எவ்ரி ஹியூமன் ஹேஸ் டு அண்டர்கோ திஸ் ப்ராசஸ் அன்டில் நாம் இந்த நிலைக்கு வர வரைக்குமே நாம மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல பிறந்துட்டே இருக்கும். அவ்வளவுதான். இன்னைக்கு நம்ம ஒரு கர்மியா இருந்தாலும் அடுத்த பிறவில நம்ம வந்து கர்ம யோகி ஆகலாம். இல்லைன்னா இன்னொரு 10 பிறவி எடுத்த பிறகுதான் நம்ம கர்ம யோகி ஆகும். அடுத்து வந்து ஞானத்துல நம்ம முன்னேறலாம், இல்லைன்னா புத்தி யோகம் பக்தி யோகத்துல போக முடியும். இப்படி பற்பல பிறவிகள் தேவர்களை வணங்கி நாம் அதுக்கப்புறம் வந்து பகவானை சேவிக்கக்கூடிய பாக்கியம், இதையும் நாம் பகவத்கீதையில படிக்கிறோம் இல்லையா. ஸோ த அல்டிமேட் கோல் ஆஃப் எ ஹியூமன் லைஃப் வந்து டு பிகம் ஏ பக்தா. அந்த நிலை வர வரைக்குமே நாம வந்து இந்த இடத்துல பிறந்துட்டு தான் இருக்கணும். சரி, இந்த உண்மையை பகவத்கீதையில நம்ம படிச்ச பிறகு ஏன் நம்ம இந்த பிறவிலே அதை வந்து பயிற்சி செய்யக்கூடாது? ஏன் அதற்கான முயற்சி செய்வது நம்முடைய கடமை. பலன் வந்து இறைவன் என்ன கொடுக்குறாரோ அதை ஏத்துக்கலாம். நமக்கு தெரியாது இன்னும் நம்ம எத்தனை பிறவிகள் எடுக்கணும், இது வரைக்கும் நம்ம எத்தனை பிறவிகள் எடுத்தோன்றதும் நமக்கு தெரியாது இல்லையா. இனிமே எத்தனை எடுக்கணும்னு தெரியாது, அந்த பிறவி எப்படி இருக்கணும்னு தெரியாது, நம்ம கர்ம பலன் எப்படி செயல்படணும்னு தெரியாது இல்லையா. ஆனா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை இத்தனை
ஞானத்தையுமே நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்த பகவானும் குரு பரம்பரையும் ஏன் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம பயன்படுத்திக்க கூடாது இல்லையா? சோ இப்படி அவங்களுக்கான வந்தனங்களை தெரிவிச்சுட்டு நாம நம்ம பக்தி பாதையில நம்ம முன்னேறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்திக்கணும். ரொம்ப முக்கியம் இது ஆக்சுவலி. ஸோ ஹவு மச் யூ ஆர் ரினவுன்ஸ்ட், ஹவு மச், அதாவது நம்ம வந்து பரோப கம்பேஷன் இருக்கணும். நம்ம அடுத்தவங்களுக்காக நம்ம வந்து பிரார்த்திக்கக்கூடிய அந்த மனசு இருக்கணும். அவங்களுடைய சங்கடத்தில் நம்மளால உதவி செய்யறதுக்கான பக்குவத்தை வளர்த்துக்கணும். அடுத்தவங்களுடைய அதாவது ஆன வரைக்குமே வந்து நம்ம வந்து ஒருத்தருடைய நெகட்டிவை வந்து பேசாம இருக்கிறதுக்கு வந்து பழகிக்கணும். ஐ திங்க் எக்ஸாம்பிள் விதுரரை எடுத்துக்கணும். இதை நான் ஐ திங்க் பாகவதம் கிளாஸ்ல கூட உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். விதுரர் வந்து கிருஷ்ணர் கிளம்பி போன விஷயத்த வந்து பாண்டவர்களுக்கு சொல்லலை. ஏன்னா ஏன் அதை வந்து அவர் சொல்லாம விட்டார்? பாண்டவர்கள் டோட்டலி டிபெண்ட் ஆன் கிருஷ்ணா ஒன்லி இல்லையா? டோட்டலி சரண்டர். அவருடைய அசோசியேஷன்லயே இருந்தவங்க. அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கிட்டாருன்னு சொன்னாக்கா அவங்க என்ன ஆயிடுவாங்கனாக்கா தே வில் லூஸ் இல்லையா? அவங்க மனசு வந்து உடைஞ்சு போயிடும். அதனால பக்தர்களுடைய மனசை வந்து உடையக்கூடிய அந்த செயலை வந்து ஒரு பக்தன் செய்யவே கூடாது. தட் இஸ் அன் அஃபென்ஸ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அது நெகட்டிவா நம்ம வந்து பேசவே கூடாது. இவந்தோ அதுதான் உண்மை என்றாலும் அதை வந்து சொல்லாமலே வந்து தவிர்த்து விடுவாங்க. விதுரர் எவ்வளவு கேட்டு கூட வாயை திறக்கவே இல்லை. ஆனா அதே வந்து விதுரர் வந்து ஹீ சாஸ்டடைஸ்டு யார? திருதராஷ்டிரர் இல்லையா? நீ இன்னும் எத்தனை நாள்? ஸோ உன்னுடைய அதாவது நீ பீமனுக்கு வந்து அதாவது உன்னுடைய மகனால் நஞ்சு வழங்கப்பட்டு அப்படிப்பட்ட பீமன் கையால நீங்க உட்கார்ந்து இந்த ராஜ்யத்துல இருந்து நீ சாப்பிடணுமா? இது விட ஒரு அப்படின்னா நீ எந்த அளவுக்கு இந்த அரியணையோடையும் இந்த அரசாங்கத்தோடையும் இந்த அதாவது பேலஸ் வாழ்க்கை இல்லையா, அதாவது இந்த அரண்மனை வாழ்க்கையில நீ எவ்வளவு ஊறி போயிருக்க அப்படிங்கிறது வந்து அப்படி டைரக்ட் ஹிட் இது இல்லையா? ஸோ அதாவது அந்த இடத்துல வந்து ஹி இஸ் ஆக்சுவலி இன்ஃபேக்ட் நல்ல திட்டுறார். யார? விதுரர் வந்து திருதராஷ்டிரர். எதுக்கு திட்டுறார்? தன்னுடைய அண்ணன் வந்து இன்னும் இங்க இருந்து ஹி வில் பி லூசிங் இல்லையா? அட்லீஸ்ட் ஈ ஷுட் இந்த காலகட்டத்திலேயாவது பக்தி பண்ணி இறைவனுடைய இடத்தை போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தை கொண்டுதான் அவர் திட்டுறார். ஸோ தட் இஸ் அ குட் சாஸ்டடைஸ்மெண்ட் ஆக்சுவலி. ஓகே, அந்த இடத்துல உண்மையை வந்து வெட்ட வெளிச்சமா போட்டு சொல்றார். ஆனா இந்த இடத்துல உண்மையே மறைக்கிறார். ஸோ இந்த இடத்துல வந்து ஒருத்தருடைய வாழ்க்கை நன்னிலைக்காக நம்ம வந்து மேம்பாடு செய்யறது வந்து வேற. ஆனா ஒரு பக்தருடைய மனசை வந்து மனசு நோகடிக்கிறது வேற. வி ஷுட் நெவர் டூ தட். அபராதம், வைஷ்ணவ அபராதம் நம்ம கண்டிப்பா பண்ணவே கூடாது. வெதர் தட் வைஷ்ணவா இஸ் அ குட் ஆர் பேட் அ செகண்டரி. ஆனா அவங்கள வந்து நாம இட்ஸ் பெட்டர் டு லீவ் டு த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட் அப்படி ஒரு மனப்பான்மையை நாம எடுத்துக்கணும். ஸோ ஏன்னா நம்ம அதை போய் அவங்கள பத்தி அலசி ஆராயணும்னு நம்ம தேவையில்லை. ஆனா நம்ம கண்ணு முன்னாடியே வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை நடந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு நம்ம வந்து தேடி போய் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வி மே பி எ விக்டம் ஆல்சோ அதுக்கு. ஆனாலும் அதை வந்து விட்டு கொடுக்கக்கூடிய மனசு, even though it may be a great humiliation, we should leave it and move forward. ஸோ ஏன்னா அந்த அபராதத்தோட போய் நாமளும் வந்து சம்மந்தப்படுத்திக்க கூடாது. அப்புறம் அவங்களுக்கும் நமக்கு வித்தியாசமே இருக்காது. we are going to get connected to the karma of the whatever the offense we have done. சிம்பிளி நம்ம விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம கேட்குறோம். ஆனா எத்தனை நம்ம வந்து வாழ்க்கையில இதை உபயோகப்படுத்துறோம்? சில சமயங்களை வந்து ஈவன் மை ஓன் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலி ஐ கேன் கவுண்ட் இட் ஆல்சோ. ஓகே, நிறைய விட்டு கொடுத்தாலுமே சில இடங்கள்ல வந்து பேச வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரும்பொழுது ஐ ஒன்லி ஃபீல் வெரி மனசுக்குள்ள இது பேசக்கூடாதுன்ற உந்துதல் வந்துட்டே இருந்தா கூட சில இடங்கள்ல பேச வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வருது. அதுவும் வந்து விட்டுறணும் அப்படிங்கிறத வந்து தான் பகவான்கிட்ட பிரார்த்திக்கிறேன். ஸோ தட் இஸ் நாட் ரைட். அடுத்தவங்க தவறு பண்ணாலும் அதை வந்து நாம பெருசா எடுத்துக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு மனசு இப்போ நிறையவே வந்து மாறி இருக்கேன். ஆனா இன்னும் கூட மாறணும் அப்படின்ட்டு பகவான்கிட்ட வந்து கேட்டுட்டே இருப்பேன். நான் டே பை டே எவ்ரி மொமெண்ட் வி ஹாவ் டு ப்ரே ஃபார் காட். பகவான்கிட்ட கேட்கணும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்றது எல்லாமே நம்ம வந்து தூக்கி குப்பைத்தொட்டியில போடுறதுக்கான மார்க்கத்தை கண்டிப்பா பகவான்கிட்ட கேட்கணும். ஓகே, குரு மகாராஜ் கிட்ட கேட்கணும். ரியலி சோ மச் மர்சிஃபுல் ஆக்சுவலி குரு மகாராஜ். ஐ திங்க் 2-3 இன்சிடென்ட்ஸ்ல நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால let us all pray to Guru Maharaj actually. So very compassionate he is actually. அதனால நம்ம ஆன்மீகத்துல வந்து if you want to move further you should have the mercy of him. So totally surrender to him and take his blessings. கண்டிப்பா நீங்க இன்னும் ஒரு பெட்டிஷன் கூட வச்சிருக்கேன். அது எப்போ முடியும்னு தெரியாது. எல்லாமே ஸ்பிரிச்சுவல் தான், நத்திங். நம்ம எல்லாருமே வந்து இந்த ஸ்பிரிச்சுவல்ல வந்து நல்லபடியா பக்தியோட கடைசி வரைக்குமே இதை வந்து செய்யணும்ன்ற அந்த ஆசை தான். ஸோ நீங்க எல்லாரும் கூட வந்து
குரு மகாராஜ் கிட்டயும் சரி, கிருஷ்ண பரமாத்மா கிட்டயும் சரி, நீங்க பக்தி பண்ணும் பொழுது ஆன்மீகத்தை மட்டும் கேளுங்க. பௌதீகம் வந்து எது கொடுத்தாலுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வந்து எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில வந்து நன்மையை வந்து பயக்கும். ஓகே, தட் இஸ் த ட்ரூ என்ன சொல்லலாம், பெனிஃபிட். ட்ரூ பெனிஃபிட் அதுதான். இங்க பௌதீக பெனிஃபிட்ல இருந்துட்டு இருந்தோம்னாக்கா நம்ம இன்னும் ஆன்மீகத்துல வந்து காலடி எடுத்து வைக்கலன்னு அர்த்தம். ஓகே, ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஸோ இன்றைக்கு நான் இது 4th சாப்டர் முடிஞ்சது. யூ ஸ்டார்ட் ரீடிங். ஸோ அடுத்த வாரம் அடுத்த 3rd மண்டே அப்படின்னா 2nd + 7 9th ஆன் May 9th. ஓகே, விச்செவர் டைம் உங்களுக்கு யாருக்கு கன்வீனியன்ட் இருக்கோ நீங்க ஒரு மாதாஜி மே தான் நடந்துட்டு இருக்கு இப்போ. மே ஜூன் 9 ஜூன் 9th. சாரி ஜூன் தேங்க்ஸ் 9. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓகே மாதாஜி, ஆனா எவ்ரி டைம் நோ கன்சிடரேஷன் ஃபார் எனிவன். நீங்க ஆனா இல்ல மாதாஜி, கேட்க மாட்டேன். நான் இந்த தடவை பிளான் பண்ணிட்டேன் ஊருக்கு போறது. அது ஏற்கனவே புக் பண்ணியாச்சு. அத நோ இஷ்யூஸ். See, நான் முடிச்சிட்டு கல்யாணத்துக்கு போகணும் மாதாஜி. கல்யாண வேலைக்கு everyone has their own personal thing. நீங்க வந்து you have to manage your own things with your end only. நான் அதுல எல்லாம் வந்து தலையிடவே மாட்டேன். ஓகே, so if you want to take any போதும் மாதாஜி. அது 9th அன்னைக்கு நிறைய டைம் இருக்கு, படிச்சுப்போம். ஸோ நிறைய படிங்கோ, நல்லா எழுதுங்கோ எக்ஸாம்ஸு. ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் பக்தியை வந்து பக்குவமா பண்ணுங்க. ஓகே, ஸ்ரவணம் ஸ்ரத்தையோட கேளுங்கோ. அடுத்தவங்களுக்கும் வந்து நல்லது நடக்கட்டும்ன்ற எடுத்துரைங்கோ, கீர்த்தனம் பண்ணுங்கோ. அடுத்து வந்து ஸ்மரணம் நாம ஜபங்களை பக்குவப்படுத்திக்கோங்க. யூ ஃபுல்லி ஃபோக்கஸ் ஆன் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த கிருஷ்ணா. ஓகே, ஸோ அதை நினைச்சிட்டு உட்கார்ந்த இடத்துல இருந்து பண்ணுங்கோ. இது இன்க்ளூசிங் எனக்கும் சேர்த்து தான், என்னுடைய மரமண்டைக்கு சேர்த்து நான் சொல்லிக்கிறேன். நான் ஆக்சுவலி இருக்கிற உண்மை சொல்றேன். சம்டைம்ஸ் வந்து அவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ், எனக்கே அது ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்து ஸோ என்ன பண்றது, உண்மையே பண்ண முடியாது. இட் இஸ் நாட் இன் மை ஹேண்ட்ஸ் அப்படின்ட்டு. ஆனாலும் அது அந்த நாம ஜபங்கள் செய்த திருப்தியே வராது. ஸோ தட் டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் வில் கம். அதனால காலையில பகவானே எனக்கு வந்து பண்றதுக்கான வாய்ப்பு கொடுன்னு எப்பவுமே வேண்டிகிட்டே இருப்பேன் நான். ஸோ காலையில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அட்லீஸ்ட் டு an extent 80 to 90% அவாய்ட் பண்ணிடலாம். ஆனால் டே டைம்ல வந்து இட் இஸ் வெரி வெரி டஃப். ஓகே, அதில் வந்து மாதாஜி 3:45 எழுந்தா போதும் மாதாஜி. 3:45 எழுந்துட்டு 4 மணிக்கு உட்கார்ந்தாக்கா அரை மணி நேரத்துல ஒரு 4 இது